ஆத்துமா சரீரம். ආත්මය ප්‍රාණය ශරීරය. ஒருவன் ஐஸ்வர்யவானாய் இருக்கிறான், மற்றவன் ஒரு ஏழையாய் இருக்கிறான். කෙනෙකු ධනවතෙක් වුවද තව කෙනෙකු දිලින්දෙක් වශයෙන් And සිටිනවා. he was honored by every man on the face of this earth. ஏனென்றால் அவன் ஐஸ்வர்யவானாய் இருந்தபடியால் அவ்வளவுக்கு மரியாதை. මක්නිසාද වූ ධනවතෙකු සිටි නිසා බොහෝ දෙනෙක් ඔහු சில வேளை நிறைய காரியங்களை செய்திருப்பான், எல்லாரும் அவனை ஒதுக்கி தள்ளி வைத்தார்கள். ඔහුව සියලු දෙනාම කොන් කරලා පසක දමා තිබුණා. ஆனால் மரணத்துக்கு பின்பதாக නමුත් මිය ගියායින් පසුව எங்களுடைய பெயர் எங்கே எழுதப்பட்டிருக்க வேண்டும்? අපගේ නම කොහෙද ලියා තිබෙන්නට ඕන? பாக்கியவான்கள் ஆக வேண்டும் என்றால் ஜீவ புத்தகத்திலே பெயர் எழுதப்பட வேண்டும். ඔබලා භාග්‍යවන්තයන් වෙන්නට ඕන. ඔබගේ නම වශයෙන් ලියා கர்த்தரின் பட்சத்தில் இருந்தால் நான் யாருக்கு பயப்படுவேன்? ස්වාමින් වහන්සේ මාගේ இந்த ஆத்துமாவை பலப்படுத்தும்படியாக தான் தேவன் ஆவியை அனுப்பியிருக்கிறார். මේ ආත්ම அதனால தான் இன்னைக்கு நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து அபிஷேகம் பட்டிருந்தாலும் இன்னும் பாவத்தில் ஜீவிக்க காரணம் என்ன தெரியுமா? அந்த நடுவுல இருக்கிறவரு அங்க சேர்ந்து கடைசி நாட்கள் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். අවසාන කාලයේදී ප්‍රාණසිය இந்த உலகத்திலே ஜீவிக்கிற தற்காலிக ஜீவியத்திலே மாத்திரம்தான் இந்த கூடாகிய இந்த சரீரம் இருக்கிறது. මේ ආවරණයක් ප්‍රතිපැසි ஊழியக்காரன் ஜெபிக்கிறார், ஆண்டவரே இவனுடைய உள்ளான கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. සේවකයා කියන ස්වාමීන් වහන්සේ සියලු දේ දකින්නට පුළුවන්. உங்களுக்கு வைத்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களை பாதுகாப்பை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ස්වාමීන් වහන්සේ ඔබ සතිපා சபையில செய்கிற காரியம் என்னவென்றால் உங்களுடைய உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறவன். මේ සභාව තුළ කරන ක්‍රියාතුන් ඔබගේ Hallelujah. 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 எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? கீதனை பிரீத்தியன் சிஜினவாத. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? கீதனை பிரீத்தியன் சிஜினவாத. அப்பாட வீடுனாலே சந்தோஷம் தான். தியானமே நிவச கீவොත්ම අපිට ප්‍රීතිය තමයි. அப்பாட சமூகம்னாலே சந்தோஷமா. දෙවියන්ගේ අභිමුඛය කියන්නේ ප්‍රීතිය තමයි. எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. හැම මොහොතම ප්‍රීතිය. எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்க. හැම මොහොතම දෙවියන් நான் වහන්සේ තුළ எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கிறோங்களோ අපි කොපමණ දුරට ප්‍රීතියෙන් සිටිනවද? அப்புறத்துக்காக எங்களை அவர் வழி நடத்த நல்லவராய் இருக்கிறார். දෙවියන් වහන්සේ එපමණට අපට මඟ පෙන්වන්නට යහපත් அப்படிப்பட்ட எங்களை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். එපමණ වේදනාවෙන්ද අපව දෙවියන් වහන්සේ මෙපමණ දුරගෙන எப்படி වෙනවා. நாங்கள் அவரை ஆராதனை செய்வோம்? අපි කොපමණට උන්වහන්සේට නමස්කාර කළ යුතුද? அவரை ஆராதனை செய்வோம். අපි නමස්කාර කරමු. காரணம் அவர் எபினேஸ். මක්නිසාද උන්වහන්සේ அவர் எபினேஸ். උන්වහන්සේ கரங்களை உயர்த்தி பாடுவோம். අපේ දෙයක් ඔස්සවමින් අපි ගායනා கரங்களை உயர்த்தி කරමු. பாடுவோம். අපේ දෙයක් ඔස්සවමින් අපි ගායනා කරමු.
எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? කීදෙනෙක් ප්‍රීතියෙන් இம்மட்டு සිටිනවද? நடத்திய ஆண்டவர், මෙපමණ තෙක් අප இம்மட்டு ගෙනා වූ நடத்திய ஆண்டவர், යාසේ இனியும் நடத்த வல்லவர். විපස්සක அவர் சாதாரண காரியம் ஒன்றுமில்லை. அவர்களாக தேவதாவுபாய். ගායනා කළමු මාව அவர் ගායනා மாத்திரமே எங்களை மீட்டெடுத்தவர். නමස්සේ පමණයි ඔබ ஆடி பாடி அவர் நாமத்தை உயர்த்துவோம். අපි උන්වහන්සේට ප්‍රීතියෙන් ගායනා කරමු. Hallelujah. හalleluya. சந்தோஷமா கரங்களை உயர்த்தி, கரங்களை தட்டி, நடனமாடி அவர் நாமத்தை உயர்த்துவோம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ස්වාමින් වහන්සේට මහිම වේවා. எத்தனை பேர் இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்திருப்பதிலே மகிழ்ச்சியா இருக்கிறீங்க? කී දෙනෙක් මේ උදෑසන ස්වාමින් වහන්සේගේ අභිමුඛයට පැමිණිය ගැන ප්‍රීති වෙනවද? இந்த உலகத்திலே எங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு இடம் கர்த்தருடைய சமூகம் மாத்திரம். මේ ලෝකයේ අපිට ප්‍රීතිමත් එකම ස්ථානය නම් ඒක ස්වාමින් වහන්සේගේ අභිමුඛයයි. பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ළඟින් ඉන්න කෙනා බල කියන්නේ ස්වාමින් වහන්සේ ඔබට ආශිර්වාද කරනසේක්වා. ஹalleluya. හලෙලූයා. எத்தனை பேர் இன்றைக்கு வார்த்தைக்காக ஆவலாய் காத்திருக்கிறீங்க? කී දෙනෙක් ස්වාමින් වහන්සේගේ වචනය උදෙසා පුලපලා බලා நான் ஒரு සිටිනවද? காரியத்தை எப்பொழுதும் நம்புவது உண்டு. கர்த்தருடைய வார்த்தை பரத்திலிருந்து வந்தால் அது வறுமையாய் போவது கிடையாது. ස්වාමින් වහන්සේගේ වච්වාර්ගයේ සිට පැමිණියා නම් ඒ හිස්ව යන්නේ නැහැ. கர்த்தருடைய வார்த்தை வந்தால் அது ஒரு காரியத்தை செய்துவிட்டு தான் செல்லும். ස්වාමින් වහන්සේගේ වචනේ පැමිණියා නම් ඒ කාරණාවක් ඉෂ්ට කරලා තමයි මේ ස්ථානෙන් පිටත් இந்த වන්නේ. நாளிலும் உங்கள் மத்தியிலே நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் ஆவி ஆத்துமா சரீரம். අද දවසේදී ඔබලා සමග කතා කරන්නට තෝරාගත්තා මාතෘකාව නම් ආත්මය, ප්‍රාණය, ශරීරය. பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, ஆவி, ළඟින් කෙනෙක් බලලා කියන්න ආත්මය, ஆத்மா, ශරීරය, ප්‍රාණය, சரீரம். ශරීරය. இந்த மூன்று காரியத்தை குறித்து சுருக்கமாக சில வார்த்தைகளை உங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புகிறேன். මේ කාරණා තුන ගැන ඉතා කෙටියෙන් ඔබ සමග කතා කරන්න බලාපොරොත්තු වෙනවා. இந்த ஆவி எப்படியாக கிரியை செய்கிறது, ஆத்துமா எப்படியாக கிரியை செய்கிறது, சரீரம் எப்படியாக கிரியை செய்கிறது என்று நாங்கள் கொஞ்சம் அறிந்திருப்பது நலமாயிருக்கும். මේ ආත්මය, ප්‍රාණය, ශරීරය විවිධාකාරයෙන් කෙබඳු ආකාරයෙන් වෙනස් ආකාරයෙන් ක්‍රියා කරනවාද කියන එක මම ඔබලා සමග බෙදා இந்த ගන්න කැමතියි. காரியங்களை நாங்கள் காண்பதற்காக வேதத்திலிருந்து இயேசு கிறிஸ்து காண்பித்து தந்த ஒரு காரியத்தை கூட கடந்து செல்ல போகிறோம். මේ ඔබට පහදා දෙන පිණිස යේසුස් වහන්සේ උන්වහන්සේ සුභාරංචි පොතක කීවා වූ දෙයක් ඔබ සමග බෙදා ගන්නට කැමතියි. நாங்கள் வாசிக்க கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் முதல் 22ஆம் வசனம் வரை. ලූක් සුභාරංචි පොතේ 16 වෙනි පරිච්ඡේදයේ 19 වෙනි වගන්තියේ සිට 22 වෙනි වගන්තිය දක්වා කියවන්නට අසමු. රත්නෙල් වස්ත්‍ර සහ සිහින් රෙදි ඇඳා වූ දවස් පතා සැප ජීවිකාවෙන් කාලය ගත කළා වූ එක්තරා ධනවතෙක් සිටියේය. ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனுஷன் இருந்தான். அவன் இரத்தாம்பரமும் விலையேற பெற்ற வஸ்திரமும் தரித்து அனுதினமும் சம்பிரமமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். වනවලින් ගැවසීගත් ලාසරුස් නම් එක්තරා හිඟන්නෙක් ධනවතාගේ දොරටුව ළඟ තබන ලද්දේය. லாசரு என்னும் பெயர் கொண்ட ஒரு தரித்திரனும் இருந்தான். அவன் பருக்கள் நிறைந்தவனாய் அந்த ஐஸ்வர்யவானுடைய வாசல் அருகே கிடந்து. இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம் இயேசு சொல்லுகிற ஒரு சம்பவம். මේ ස්ථාන අපි බලනවා යේසුස් වහන්සේ කියනා වූ සිදුවීමක්. இரண்டு பேர் இருக்கிறார்கள். දෙදෙනෙක් සිටියා. என்னுடைய யூகத்தின்படி இரண்டு பேரும் ஒரே சபையில் சேர்ந்தவர்களாயிருப்பார்கள். මා සිතන ආකාරයට උන් දෙදෙනාම එකම සභාවකට අයිති අය වෙන්නට පුළුවන්. ஒருவன் ஐஸ்வர்யவானாய் இருக்கிறான், மற்றவன் ஒரு ஏழையாய் இருக்கிறான். කෙනෙකු ධනවතෙක්වද තව කෙනෙකු දිලින්දෙක් වශයෙන් සිටිනවා. எல்லா விதத்திலும் தரித்திரம் நிறைந்தவனாய் இருக்கிறான். ඔහු සියලු දේ තුල දිලින්ද භාවයට පත් වෙලා සිටියා. இரண்டு பேரும் ஆண்டவர்களை அறிந்தவர்கள் தான். දෙදෙනාම ස්වාමින් වහන්සේ ගැන දැනගෙන සිටි අය ஆனால் තමයි. ஐஸ்வர்யவான் எப்படியாக வாழ்ந்தான் என்றால், නමුත් ධනවතා කෙබඳු ආකාරයේ ජීවත් වුණේ කිව්වනම් அவன் இரத்தாம்பரமும் வெளியேற பெற்ற வஸ்திரங்களையும் தரித்து எல்லாவற்றையும் அனுபவித்து வந்தவன். ඔහු රත්නිල් වස්ත්‍ර හැඳගෙන සියලු දේම භුක්ති විඳා වූ කෙනෙක් හැටියට ජීවත් වුණ කෙනෙක්. அவனுக்கு எல்லா சம்பத்துகளும் இந்த உலகத்திலே இருந்தது. ඔහුට සියලුම සම්පත් මේ ලෝකයේ තුල තිබුණා. நல்ல பெயர் புகழ் இருந்தது. ඔහුට කීර්ති නාමයක් තිබුණා. அந்த சபையிலே இருக்கலாம், அந்த தேசத்திலே இருக்கலாம், அவன் பிரபலியமானவனாய் ඔහු இருந்தான். ඉතාමත් ජනප්‍රිය කෙනෙක්ව සිටියා. He was so famous, so everybody knew his name in the world. உலகத்திலே யாவரும் அவருடைய பெயரை அறிந்திருந்தார்கள், ஏனென்றால் பிரபலியம் உள்ளவனாய். ඔහුගේ නම ලෝකෙ සියලු දෙනාම දැනගෙන සිටියා. මක් නිසාද? ඔහු ඉතාමත් ජනප්‍රිය කෙනෙක් නිසා. மனுஷனுடைய எல்லா மரியாதைக்கும் பாத்திரனாய் இருந்தான். මනුෂ්‍යයන්ගේ සියලුම ගෞරවයට පාත්‍ර වූ කෙනෙක්ව සිටියා. He was honored by every man on the face of this earth. ஏனென்றால் அவன் ஐஸ்வர்யவானாய் இருந்தபடியால் அவ்வளவுக்கு மரியாதை. මක් නිසාද? ඔහු ධනවතෙක්ව සිටි නිසා බොහෝ දෙනෙක් ඔහුට
ගෞරවය කරන්නට පුරුදු වී සිටියා. எல்லாருக்கும் அவருடைய பெயர் நல்லா தெரியும். සියලු දෙනාටම ඔහුගේ නම යහතින් அடுத்த දන්නවා. வார்த்தை இப்படியாக வருகிறது. ඊළඟ වගන්තිය මේ ආකාරයෙන් ලියවිලි லாசரு என்ற பெயர் கொண்டதான ஒரு தரித்திரனும் இருந்தானா. ලාසරස් නම් එක්තරා හිඟන්නෙක්ද ස්ථානයේ සිටියා. தரித்திரன் இருந்தான், அல்ல தரித்திரனும் இருந்தான். එක්තරා හිඟන්නෙකුත් සිටියා නැත්නම් அப்ப දිලින්දෙක් ரெண்டு සිටියා. பேரும் ஒரே இடத்துல இருந்திருப்பார்கள். ඔවුන් දෙදෙනාම එකම ස්ථානයක සිටින්නේ නැති. ஆனா ஒருவருடைய பெயரை அந்த சபைக்கோ இல்லாவிட்டால் அந்த ஜனங்களுக்கோ தெரியவில்லை. නමුත් කෙනෙකුගේ නම ඒ සභාවටද නැත්නම් ඔහු හිටපු ආවට වටපිටාව කිසි කෙනෙකුට දන්නේ නැහැ. அவனுக்கு பெயர் புகழ் இருக்கவில்லை. ඔහුට කිසිම ගෞරවයක් ජනප්‍රියතාවයක් அவன் තිබුණේ නැහැ. பிரபலியமாகவில்லை. ඔහු ජනප්‍රිය වුණේ නැහැ. அவனுக்கு மரியாதை கொடுக்கப்படவில்லை. ඔහුට කිසි ගෞරවයක් ලැබුණේ නැහැ. அவன் சிலவேளை நிறைய காரியங்களை செய்திருப்பான், எல்லாரும் அவனை ஒதுக்கி தள்ளி வைத்தார்கள். ඔහු සියලු දෙනාම කොන් කරලා පසක දමා තිබුණා. இப்படியாக ஜீவித்து வந்த நாட்களிலே මේ ආකාරයෙන් ජීවත් වුණ ආකාරයට அடுத்தடுத்த வார்த்தைகள் வரைகிறது. ඊළඟ වගන්තිවල ලියා තිබෙන ආකාරයට ඔහු ධනවතාගේ මේසෙන් වැටුණු කැබලි කන්ට කැමති වූයේය. එසේය බල්ලු පවා ඇවිත් ඔහුගේ වන ලෙව්වෝය. அவனுடைய மேஜையில் இருந்து விழுந்த துணிக்கைகளாலே தன் பசியை ஆற்ற ஆசையாயிருந்தான். நாய்கள் வந்து அவன் பருக்களை நக்கிற்று. තවද හිඟන්නා නැසී දේවදූතයන් විසින් ආබ්‍රහම්ගේ ලපැත්තට ගෙන යන ලද්දේය. ධනවතාත් නැසී තැන්පත් කරන ලද්දේය. பின்பு அந்த தரித்திரன் மரித்து தேவதூதரால் ஆபிரகாமினுடைய மடியிலே கொண்டு போய் விடப்பட்டான். இந்த தரித்திரனுக்கு ஆகாரம் கூட இருக்கவில்லை. බලන්න මේ දුප්පතාට ආහාරවත් තිබුණේ නැහැ. அந்த ஐஸ்வர்யவானுடைய மேசையிலிருந்து விழுகிறதான துணுக்கியை கொண்டு தன் வயரை நிறைத்துக்கு பசியை தீர்த்து கொண்டான். ඒ ධනවතාගේ මේසෙන් වැටුණු කැබලි අරගෙන ඔහුගේ කුස පුරවා ගන්නට ඔහු සතුටු වෙලා சில සිටියා. வருடங்கள் இப்படியாக சென்ற பின்பு සමහර අවුරුදු ගණනාවක් මෙලෙස ගියායින් இரண்டு පසු பேரும் மரித்து போகிறார்கள். මේ දෙදෙනාම මිය ගියා. விவித நாட்களிலே மரித்து போகிறார்கள். විවිධ දවස්වලදී ඔවුන් මිය ගියා. ஐஸ்வர்யவான் மரிக்கிறான். ධනවතාද මිය ගියා. இந்த ஏழையாகிய இந்த தரித்திரனும் මේ மரிக்கிறான். දිලින්දා වෙන මේ හිඟන්නාද ඔහුත් මැරුණ ලැබුවා. லாசரு மரித்த உடனே ලාසරස් මැරුණායින් පසු அவனுக்கு பெயர் புகழ் இல்லாதபடியால் ඔහුට කීර්ති නාමයක් ජනප්‍රියතාවයක් ගෞරවයක් නැති නිසා நான் நம்புகிறபடி මා සිතන ආකාරයට அவனை யாராவது கொண்டு போய் அடக்கம் பண்ணி இருப்பாங்க. කවුරු හරි ඔහුව ගෙනියලා තැන්පත් பெரிய කරන්න ஒரு නැති. அடக்க ஆராதனை இல்ல. there is no great funeral service held. அங்க பெரிய ஒரு அடக்க ஆராதனை நடக்கவில்லை. තැන්පත් කිරීමේ මෙහෙයක් ඔහුට තවන්නට නැතුව ඇති. யாராவது ஜெபிச்சு இருப்பாங்க, கொண்டு போய் அடக்கம் பண்ணியாச்சு. කවුරු හරි කෙනෙක් යාඥා කරලා ගෙනියලා වල දාන්නට ඇති. அடக்கம் பண்ண போகிற நேரத்துல எங்களுக்கு என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. තැන්පත් කරන්න යන වෙලාවේ මොනවද වෙන්නේ කියලා අපි කිසි කෙනෙක් දන්නේ சில නැහැ. நாட்களுக்கு முன்பதாக ஒரு சகோதரனிடம் இப்படியாக சொன்னேன். කාලයකට පෙර මෙවැනි සිදුවීමක් ගැන මම එක සහෝදරයෙක්ට පැවසුවා. அவருடைய மனைவி ஞானஸ்நானம் எடுக்க ஆயத்தமானார்கள். ඔහුගේ භාර්යාව බෞතිස්මය ගන්නට සූදානම් ஆனா සිටියා. புருஷன் சொன்னார், பாஸ்டர் நான் ஞானஸ்நானம் எடுக்க மாட்டேன், என் மனைவி எடுக்கட்டும். එතකොට ස්වාමිපුරුෂයා කිව්වා මම නම් බෞතිස්මය ගන්න නමුත් මගේ භාර්යාව ගත්තාවේ කියලා. அட்லீஸ்ட் நம்மட ஒரு ஆளாவது அந்த பழைய சபையில இருக்கணும் தானே. අනේ අවම වශයෙන් අපගේ එක්කෙනෙක් හරි ඒ සභාවේ බෞතිස්මය අරගෙන ඉන්නට ඕනේනේ. எங்க சபையில இல்லைன்னா நாங்க சாகுற நேரத்துல எங்களுக்கு அடக்கம் பண்ணுவதற்கு சவக்காலம் கிடையாது. අපි සභාව තුළ හිටියේ නැත්නම් අපෝ භූමි දාන කරන්නට අපේ සභාවෙන් අවසර දෙන්නේ නැති වෙයි කියලා. இந்த சவக்காலம் අනත්තේ ඉඩ නොලැබෙයි කියලා. ஆகவே நான் அதிலேயே இருக்கிறேன், நான் ஞானஸ்நானம் எடுக்கலைன்னு சொன்னேன். ඒ නිසා මම ඒ සභාවෙම ඉන්නම් මම බෞතිස්ම මේ සභාවේ ගන්නේ නැහැ කියලා. நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க செத்த பிறகு அங்க சபை பக்கத்துல அடக்கம் பண்ணாலும் சரி, சவக்காலத்துல போட்டாலும் சரி, பள்ளத்தாக்குல கொண்டு போய் போட்டாலும் உங்களுக்கு தெரியவா போகுது? දැන් පාස්ට් අහලා තියෙනවා ඔබ මිය ගියායින් පස්සේ ඔබ කනත්තේ තැන්පත් භූම දාන කරාද, සභාව වාසල භූම දාන කරාද, නැත්නම් මිටියාවතක ගෙනියලා විසි කරාද, කාටද දන්නේ? பெரிய பாஸ்டர் வந்து நல்ல ஒரு அடக்க ஆராதனையை நல்ல பாடல் கொயர் எல்லாம் பாடி கீத வாத்தியங்கள் வாசித்து அடக்கம் பண்ணினா தான் என்ன, இல்லாட்டி சும்மா கொண்டு போய் உங்களை வீசினா தானே யாருக்கு ஐயா தெரியும்? ප්‍රධාන දේවදාසය ඇවිල්ලා යාඥා කරලා නමස්කාර කාලයක් තියලා ගීතිකා කියලා ඔබ ගෙනියලා භූම දාන කරත් හරි නැත්නම් කවුරු ගිහලා නිකන් ඔහෙ ගිහලා තැන්පත් කරා කවුද දන්නේ? நான் நம்புறபடி லாசர் மரித்த உடனே தூக்கி எங்கேயாவது அடக்கம் பண்ணி இருப்பாங்க. මා දන්න ආකාරයෙන් ලාසරස් මිය ගියායින් පසු කොහේ හරි ගෙනියලා ඔහු බල දාන්නට ඇති. சில நாட்களுக்கு பின்பு இந்த ஐஸ்வர்ய
ஐஸ்வர்யவானும் அடக்கம் மரிக்கிறான், அவனுக்கும் அடக்க ஆராதனை நடக்கிறது. කලකට පසු මේ ධනවතාද මිය යනවා. ඉන්පසු ඔව්වද භූම දාන இவன் කරනවා. பிரபல்யமானவன், கனத்துக்குரியவனாய் මොහු இருந்தபடியால் ඉතා ජනප්‍රියයි ගෞරවය ලබපු කෙනෙක්. ஜனங்கள் மத்தியிலும் உலகத்தின் ஜனங்கள் மத்தியிலும் அவன் ஐஸ்வர்யவானாயும் நல்ல ஒரு தராதரத்திலும் இருந்து ஐஸ்வர்யவானாய் இருந்தபடியால் ජනතාව මැද්දේ උසස් ස්ථානයක ගෞරවය ලබමින් ජනප්‍රිය ලබමින් සිටපු කෙනෙක් ඔහු. அவனுடைய அடக்க ஆராதனை எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. ඔහුගේ භූම දානය කෙලෙස තබන්නට ඇති කියලා හිතනවාද? ஆயிரம் ஆயிரங்களாய் வந்திருப்பார்கள். දහස් ගණන් මිනිස්සු රැස් பெரிய ஒரு மண்டபத்தில் அடக்க அந்த பிணப்பட்டியை வைத்திருப்பார்கள். විශාල මණ්ඩපයක් තුල ඔහුගේ දේහය තැන්පත් කරන්නට ඇති. நல்ல ஒரு அழகான ஆராதனை நடந்திருக்கும். අලංකාර වූ නමස්කාර කාලයක් කරන්නට ඇති. மந்திரிகள் வந்திருப்பார்கள். මන්ත්‍රීවරු ඒට සහභාගී වෙන්නට பெரிய ඇති. பெரிய வியாபாரிகள் வந்திருப்பார்கள். ලොකු උසස් වූ ව්‍යාපාරිකයන්ට පැමිණෙන්නට ඇති. நல்ல மலர் மாலைகளை போட்டிருப்பாங்க. ට මල් මාල එහෙම දාලා සරසන්නට ඇති. அரச மரியாதையோடு அவருடைய அறக்க ஆராதனை நடந்திருக்கும். රාජකීය ගෞරවය සමග ඔවුන්ට ඒ පවත්වන්නට ඇති. அவர் பெரிய ஐஸ்வர்யவானா இருந்தபடியால் சில வேளையில குதிரைகள் வந்து நின்றிருக்கும். ඔහු ධනවතෙක්ව සිටපු නිසා සමහරක් වෙලාවට අශ්වයන් පවා ඇවිල්ලා සිටින්නට ඇති. பெரிய அறிக்கை பலகை அறிக்கையிலே அவருடைய பெயர்களை எழுதினார்கள். ඔහුගේ නම පුවරුවල පවා සඳහන් කරලා තිබුවා. அநேகர் பூக்களை கொண்டு வந்து குவித்தார்கள். බොහෝ දෙනෙක් මල් ගෙනල්ලා ඒ ස්ථානයේ රැස් කළා. அடக்க ஆராதனை பெரிதாக நடந்தது. භූම දාන මෙහෙ බොහෝ රසට කරා. ஊர்வலத்தோடு நடந்தது. ඔවුන් සියලු දෙනාම එක්රැස්ව ගියා. செய்தியில எல்லாம் அந்த காரியங்கள் வந்தது. ඒ පෙරහැරෙන් ගිනිච්ච බව ප්‍රවෘත්තිවල පවා පැමිණියා. டெலிவிஷன்ல எல்லாம் வந்துருச்சு. ප්‍රවෘත්තිවල පවා පෙන්වුවා. எல்லாரும் சொன்னாங்க, ஐயோ இந்த ஐஸ்வர்யவான் மரித்து போய் விட்டான். හැමදෙනාම කිව්වා අනේ මේ ධනවතා මැරිලානේ. கனத்துக்குரியவராய் මොහු இருந்தவர். ගෞරවයට පාත්‍ර වූ කෙනෙක්. எல்லாருக்கும் அவன் பெயர் தெரியும். මොහුගේ නම දන්නවනේ. மரித்தது மாத்திரமல்ல, ඔව් මැරුණා කමක් அடக்கம் பண்ணப்பட்டு ඔව් භූම දාන அவர் කරලා அடக்கம் பண்ணப்பட்ட இடத்துல அழகான ஒரு சிலுவையும் போட்டுட்டாங்க. ඔහු භූම දාන කළ ස්ථානයේ ඉතා අලංකාර වූ කුරුසයක් ද ඔහුගේ ස්ථාන සිටුවා. அதில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்றால், එහි කුමක්ද ලියා තිබුණේ? கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். ස්වාමින් වහන්සේ තුල සැතපුණා. நல்ல விளங்கிச்சா, கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். හොඳට පැහැදිලිද? ස්වාමින් වහන්සේ තුල සැතපුණා. அவர் சபைக்கு போனவர் தான், ஆண்டவரை அறிந்தவர் தான். ඔහු සභාවට ගිය කෙනෙක් තමයි, දෙවියන් වහන්සේව දන්නා කෙනෙක් ஆனா තමයි. உலக சௌபாக்கியத்தில் ஜீவித்தவர், ඔහු ලෝකේ තිබුණා සියලුම දේවල් භුක්ති විඳා වූ உலகை කෙනෙක්. பெருமையிலே ஜீவித்தவர், ලෝකේ තිබුණා වූ උඩඟුකම තුල ජීවත් වුණ කෙනෙක්. ஆண்டவரை அறிந்திருந்தும் ஏழைக்கு உதவி செய்யாதவர், දෙවියන් වහන්සේ දැනගෙන සිටත් හිඟන්නන්ට නැත්නම් දිලින්දන්ට උපකාර නොකළ කෙනෙක්. வேதம் சொல்லுகிறது, பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். ස්වාමින් වහන්සේගේ වචන ලියා තිබෙන උඩඟු අයට ස්වාමින් වහන්සේ ද්වේෂ කරන தன்னை බව. தாழ்த்துகிறவனோ உயர்த்தப்படுகிறான் என்று என் வேதம் வரைகிறது. තමාව යටත් කරන්නව උන්වහන්සේ උසස් කරන බවත් සුද්ධෝලිය ලියා இப்ப நீங்க තිබෙනවා. தீர்மானித்துக் கொள்ளுங்க, இந்த ரெண்டு கூட்டத்துல நீங்க எந்த கூட்டத்துக்கு சொந்தக்காரர்? දැන් ඔබ තීරණය ගන්න මේ කොටස් දෙකේ ඔබ කුමන කොටසද සිටින්නේ பக்கத்துல කියලා. இருக்கிறவங்களை பார்த்து கேளுங்க, நீங்க எந்த கூட்டத்துக்கு சொந்தம்? ළඟින් එක්කෙනා අහන්න ඔබ කුමන කොටසද அது සිටින්නේ? ஐஸ்வர்யவானின் கூட்டத்துக்கா இல்லாவிட்டால் லாசருவின் ඔබ கூட்டத்துக்கா? ධනවතාගේ පැත්තේ ඉන්නේ නැත්නම් මේ දිලින්දා නැත්නම් හිඟන්නාගේ ලාසරස්ගේ පැත්තේ සිටින්නේ? இதெல்லாம் முடிந்து விட்டது. මේ සියලුම දේ හමාර වුණා. அடுத்த வார்த்தை இப்படியாக வரைகிறது, ඊළඟ වගන්තියේ මෙලෙස ලියා இரண்டு තිබෙනවා. பேரும் அடக்கம் பண்ணப்பட்டார்கள். දෙදෙනාම භූම දාන කළා. அடக்கம் பண்ணப்பட்டு எங்கே போனார்கள் என்று பார்க்க போகிறோம். භූම දාන කළායින් පසුව ඔවුන් කොහෙටද ගියේ කියලා අපි බලන්නට යනවා. ඔහු හෙදිසියෙහි වද විඳිමින් ඇස් ඔසවා ආබ්‍රහම් සහ ඔහුගේ ලපැත්තේ හුන් ලාසරුස්ද දුරසිට දැක ஐஸ்வர்யவானும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான். பாதாளத்திலே அவன் வேதனைப்படுகிற போது தன் கண்களை ஏறெடுத்து தூரத்திலே ஆபிரகாமையும் அவன் மடியிலே லாசருவையும் கண்டான். பாருங்க, ரெண்டு பேரும் அடக்கம் பண்ணப்பட்டாச்சு. බලන්න දෙන්නාම භූම දාන කළා. இப்ப இந்த லாசரு எங்க போயிருக்கிறான் என்றால், දැන් ලාසරස් කොහෙටද ගිහිල්ලා ඉන්නේ? வேதம் சொல்லுகிறது ஆபிரகாமின் மடியிலே உட்கார்ந்து இருக்கிறானா. සුදෝලියේ ප්‍රකාරයට ආබ්‍රහම්ගේ ලැපැත්තේ වාඩි වෙලා හිටියා කියලා. வேதத்தில் எப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது என்றால், ස්වාමීන් වහන්සේගේ වචනේ කිපදු ආකාරයට ලියා තිබෙනවා. லாசரு ஆபிரகாமின் மடியிலே அமர்ந்திருக்கிறான். ලාසරස් ආබ්‍රහම්ගේ ලැපැත්තේ වුණා කියලා ලියා ஆனால் இந்த තිබෙනවා. ஐஸ்வர்யவான் நரகத்திலே அக்கினியிலே வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறான். அவனுடைய பெயர் எழுதப்படவில்லை. නමුත් මේ ධනවතා නිරයේ වේදනාව භුක්ති විඳින්මින් සිටිනා. නමුත් ඔහුගේ නම මේ ස්ථානයේ සඳහන් කරලා නැහැ. உலகத்திலே அவர்கள் இருவரும் ஜீவிக்கும் பொழுது ஐஸ்வர்யவானுடைய பெயர்
பலக பெயர் பட்டியலே வந்தது. මේ ලෝකේ ජීවත් වෙන අවස්ථාවේදී ධනවතාගේ නම පූර්වවල පවා ලියා තිබුණා. எல்லாருக்கும் அவனுடைய பேர் தெரியும். සියලු දෙනාටම ඔහුගේ නම He දන්නවා. was so famous that everybody knew the spelling of his name. அவனுடைய பெயரை நன்றாக யாவரும் அறிந்திருந்தார்கள். ඔහුගේ නම සියලු දෙනාම හොඳ හැටි දැනගෙන සිටියා. ஆனால் இந்த ஏழை லாசருவின் பெயர் யாருக்கும் தெரியல. නමුත් මේ දිලින්දා වන ලාසරස්ගේ නම කිසි කෙනෙක් ஆனால் නොදැන සිටියා. மரித்த பின்பதாக නමුත් මිය ගියායින් පසු வேதம் சொல்லுகிறது ස්වාමීන් වහන්සේගේ වචනේ ලියා තිබෙනවා. லாசருவின் பெயர் பரத்தில் அறிந்திருந்தது. ලාසරස්ගේ නම ඒ පූර්වයේ ලියා තිබුණා. வேதாகமத்தில் லாசரு என்று பெயர் සුද්ධ எழுதப்பட்டிருக்கிறது. ලියවිල්ලේ ලාසරස්ගේ නම ඇතුළු වෙලා තිබෙනවා. உலகத்திலே புகழ் பெற்றதான இந்த ஐஸ்வர்யவானுடைய பெயர் உலகத்தில் எழுதப்பட்டிருந்தது, வேதத்திலே எழுதப்படவில்லை. මේ ලෝකේ ධනවත්ව පෝසත්ව යහපත්ව සිටපු කෙනාගේ නම නොව දිලින්දාගේ නම සුද්ධ ලියවිල්ලේ ලියා அருமையான තිබෙනවා. தேவச்சனமே, අනර්ගෝ ස්වාමීන් වහන්සේගේ இன்றைக்கு දරුවනි, உங்களுடைய பெயர்கள் எங்கே எழுதப்பட்டிருக்கு? ඔබගේ නම කොහෙද ලියා තබන්නට சில ඕන? வேளை இந்த உலகத்திலே எல்லாருக்கும் எங்கட பெயர் தெரியும். සමහරක් වෙලාවට මේ ලෝකේ සියලු දෙනාටම අපගේ නම இவர் ஒரு දන්නවා. பெரிய பாஸ்டர் எல்லாரும் சொல்லுவாங்க. ඕ ලොකු විශාල දේවදාසෙක් කියලා කියන්නට පුළුවන්. ஆனால் மரணத்துக்கு பின்பதாக නමුත් මිය ගියායින් පසුව எங்களுடைய பெயர் எங்கே எழுதப்பட்டிருக்க வேண்டும்? අපගේ නම කොහෙද ලියා තිබෙන්නට ඕන? நாங்கள் இந்த உலகத்திலே வாழுகிற நாட்கள் முழுவதும் මේ ලෝකේ අපි ජීවත් වෙන கர்த்தருக்கு කාලයේදී உண்மையாய் வாழ்ந்தால் ස්වාමීන් වහන්සේට සැබෑ ලෙස ජීවත් நாங்கள் වෙනවා. ஏழையாய் இருக்கலாம், ஐஸ்வர்யவானாய் අපි இருக்கலாம், ධනවතුන් වෙන්නට පුළුවන්, දිලින්දන් වෙන්නට පුළුවන්, படித்தவர்களாய் இருக்கலாம், படிக்காதவர்களாய் இருக்கலாம், උගතුන් වෙන්නට පුළුවන්, නූගතුන් වෙන්නට நல்ல පුළුවන්, உயர்ந்த ஸ்தானத்தில் உத்தியோகத்தில் இருக்கலாம், தாழ்ந்த உத்தியோகத்தில் இருக்கலாம். උසස් ස්ථානයක නැත්නම් පහත් ස්ථානයක සේවය කරන්නට වැඩ மனுஷர் කරන්න பார்க்கிற පුළුවන්. விதமாய் கர்த்தர் பார்ப்பது கிடையாது. මනුෂ්‍යයන් බලන ආකාරයට නොවේ දෙවියන් பக்கத்தில் වහන්සේ இருக்கிறவங்களை බලන්නේ. பார்த்து சொல்லுங்க, மனுஷன் பார்க்கிற மாதிரி ஆண்டவர் உங்களை பார்க்க ළඟින් மாட்டாரு. එක්කිනස බලලා කියන්නේ මනුෂ්‍යයා බලන ආකාරයට නොවේ ස්වාමීන් ஆண்டவருடைய වහන්සේ ඔබ බලන්නේ. பார்வையே வித்தியாசம்தான். ස්වාමීන් වහන්සේගේ බැල්මම அவர் වෙනස් ආකාරයක්. வெளிப்பிரகாரமாக அல்ல, ஆண்டவர் உள்பிரகாரமாய் பார்க்கிறவர். උන්වහන්සේ පිටස්තරනේ බලන්නේ, අතුලාන්තයයි බලන්නේ. இந்த வெளிப்பிரகாரமான அலங்காரத்தை அல்ல, உள்ளான அலங்காரத்தை பார்க்கிறவர் தான் எங்களுடைய தெய்வம். පිටස්තර අලංකාරය නෙවෙයි, අතුලාන්තයේ තිබෙන අලංකාරය බලන්නේ අපගේ දෙවියන් அருமையான වහන්සේ. தேவச்சனமே, අනර්ගෝ දෙවියන් වහන්සේගේ දයනේ. இவன் ஏழையாய் இருந்து ஒன்றுமில்லாத தரித்திரனாய் இருந்தான். මොහු දිලින්දෙක්ව හිඟන්නේක කිසිම දෙයක් නැතුව සිටියා. ஆனால் அவன் பெயர் பரத்தில் எழுதப்பட்டிருந்தது. නමුත් ඔහුගේ නම ස්වර්ගයේ ලියා තිබෙනවා. பக்கத்தில் இருக்கவங்களை பார்த்து கேளுங்க, உங்க பெயர் எங்க எழுதப்பட்டிருக்கு? ළඟින් එක්කෙනාගෙන් අහන්න, ඔබගේ නම කොහෙද ලියා சில තිබෙන්නේ? நேரம் உங்க சபையில பெருசா சொல்லுவாங்க உங்க பேரை சொல்லி. සමහර කල ඔබගේ සභාවේ තා ලොකුවට ඔබගේ නම ගැන சில කියයි. நேரம் சபையில நீங்க நிறைய வேலை செய்வீங்க, ஆனா உங்க பேரை யாருமே சொல்ல மாட்டாங்க. සමහර කලට සභාව තුළ ඔබ බොහෝ දේවල් කරනවා, නමුත් ඔබගේ නම කිසි කෙනෙක් කියන්නේ தட்டி නැහැ. சொல்லுங்க, තට්ටුවක් දාලා කියන්න பரவாயில்ல, කමක් නැහැ. என் பெயர் ஆண்டவர் அறிவார். මගේ නම ස්වාමින් වහන්සේ நான் දන්නවා. செய்கிற காரியத்தை கர்த்தர் அறிவார். මා කරන්නා වූ දේ මගේ ස්වාමින් වහන්සේ දන්නවා. நான் செய்கிற ஒவ்வொரு கிரியும் கர்த்தர் அறிவார். මා කරන්නා වූ සෑම ක්‍රියාවක්ම මගේ දෙවියන් වහන්සේ දන්නවා. வெளிப்படுத்தல் 20 அதிகாரம் 15 வசனம் இப்படியாக வரைகிறது. එළිදරව් පොතේ 20 වෙනි පරිච්ඡේදයේ 15 වෙනි වගන්තියේ මෙලෙස ලියා තිබෙනවා. යමකගේ නම ජීවන පොතෙහි ලියා නැති බව සම්භවේද ඔහු ගිනිවිලට හෙළනු ලැබුවේය. ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். நல்ல கவனமா கேட்டுக்கொள்ளுங்க. හොඳ සාවධානයෙන් අහුම්කම් இந்த දෙන්න. உலகத்துல நாங்க ஜீவிக்கிற நாட்களிலே මේ ලෝකේ අපි ජීවත් වන්නා වූ දවස්වලදී என்னென்ன காரியங்கள் செய்தாலும் பரவாயில்ல, මොන මොන දේවල් අපි කරත් කමක් නැහැ. எங்கட பெயர் இந்த உலகத்துல இருக்கிற பிறப்பு அத்தாட்சியில இல்லாட்டியும் பர்த் சர்டிபிகேட்ல இல்லாட்டியும் பரவாயில்ல, අපගේ නම උත්පන්න සාතිකේ නැති වුණත් හරි කමක් නැහැ. இந்த உலகத்துல இல்லாட்டி பரவாயில்ல, මේ ලෝකේ නැත්නම් කමක් නැහැ. எங்கள் பெயர்கள் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட வேண்டும். අපගේ නම් ජීවන පොතේ ලියවි இந்த තිබිය යුතුමයි. லாசருவின் பெயர் ஜீவ புத்தகத்தில் මේ எழுதப்பட்டது. ලාසරස්ගේ නම ඒ ජීවන පොතේ ලියා ஜீவ තිබුණා. புத்தகத்தில் எழுதப்படாத ஒவ்வொருவரும் ජීවන පොතේ නම නොලියු හැම කෙනාම அக்கினி கடலிலே ඔවුන් தள்ளப்படுவார்கள். ගිනිවිලට විසි කරනු ලබයි. இந்த ஐஸ்வர்யவானுடைய பெயர் அங்கே எழுதப்படாதனால මේ ධනවතාගේ නම නොලියු නිසා அவன் அக்கினியிலே ඔවුන් தள்ளப்படுகிறான். ගිනිවිලට அவன் විසි කරනු பாதாளத்திலே ලැබුවා. ඔව් தள்ளப்படுகிறான். පාතාලයට දමනු நீங்களும் ලැබුවා. நானும் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். ඔබයි මමයි අද තීරණයක් ගත යුතුයි. இந்த உலகத்தில் எங்களுக்கு பெயர் புகழ் இல்லாட்டியும் මේ பரவாயில்லை, ලෝකේ ජනප්‍රියතාවය ගෞරවයක් නැත්නම් කමක් නැහැ අපිට. ஜனங்கள் எங்களை தாழ்த்தி பேசலாம், ජනතාව අපව පහත් කරලා ஆனால் කතා நான் කරන්නට கர்த்தருக்காக පුළුවන්. வேலை செய்வேன், නමුත් ස්වාමින් වහන්සේට මම කරන වැඩ கர்த்தருக்காக කරනවා. வாழுவேன், ස්වාමින් වහන්සේට මම ජීවත් என் වෙනවා නම් ஆண்டவருக்காக ஒரே
ஒரு வாழ்க்கை அவருக்காக මගේ வாழுவேன். එකම ජීවිතේ මං උන්වහන්සේට ජීවත් වෙනවා அருமையான කියනවා. தேவச்சனமே, ආනාර්ග වූ ස්වාමීන් உங்களுடைய වහන්සේ பெயர்கள் பரலோகத்திலே எழுதப்பட்டிருந்தால், ඔබගේ නාම ස්වර්ගයේ ලියා තිබෙනවා ஜீவ නම් புத்தகத்திலே எழுதப்பட்டிருந்தால், ජීවන පොතේ ලියා තිබෙනවා නම් நீங்க பாக்கியவான்கள் என்று சொல்ல ඔබලා வந்திருக்கிறேன். භාග්‍යවන්තයන් කියන්නට ஹalleluya. හalleluya இங்கே பாக்கியவான்களே இருக்கிற ஒவ்வொருவரும் எழுந்தொரு ஹalleluya சொல்லுங்க. භාග්‍යවන්තයන් සියලුම නැගිට හalleluya කියන්න. ஹalleluya. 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 நீங்க பாக்கியவான்களாக வேண்டும் என்றால் ஜீவ புத்தகத்திலே பெயர் எழுதப்பட வேண்டும். ඔබලා භාග්‍යවන්තයන් වෙන්නට ඕන ඔබගේ නම ජීවන පොතේ ලියවෙවිය யோவான் යුතුමයි. 3 அதிகாரம் 36 வசனம் இப்படியாக வருகிறது. යෝහන් සුභාරංචි පොතේ 3 වෙනි පරිච්ඡේදයේ 36 වෙනි වගන්තියේ ලියා තිබෙන ප්‍රකාරයට පුත්‍රයාණන් කෙරෙහි අදහන්නාට සදාකාල ජීවනය ඇත. නමුත් පුත්‍රයාණන්ට කීකරු නොවන්නා ජීවනය නොදක්නේය. දෙවියන් වහන්සේගේ උදහස ඔහු කෙරෙහි පවතී. குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை. தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும் என்றான். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காதவனுக்கு ஜீவன் இல்லை. යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේව අදහන්නේ නැති අයට ජීවනයක් නැත. ஐஸ்வர்யவானும் லாசரும் ரெண்டு பேரும் ஒரே சபைக்கு சேர்ந்தவர்கள் என்று நான் நினைக்கிறேன். ඒ ධනවතාවන මනුෂයාද ලාසරස් දෙකම සභාවට ගියා කියලා මම විශ්වාස කරනවා. எப்படி என்றால், කොහොමද කියවනම් அவன் ஆபிரகாமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறான். ඔව් ආබ්‍රහම් ගැන ඌට ආරංචි වෙලා තිබෙනවා. அவன் அக்கினிலே இருக்கும் பொழுது, பாதாளத்தில் இருக்கும் பொழுது மேலே பார்க்கிறான், ஆபிரகாமை காண்றான். ඔව් නිරේ සිටින විට නැත්නම් ගිනිවිලේ සිටින විට ඔහු ආබ්‍රහම් දැස බලනවා. அவனுக்கு அப்பதான் ஞாபகம் வந்திருக்கும். එවිට තමයි ඔහුට මතක් 2 වෙන්නේ. வாரத்துக்கு முதல்ல ஆபிரகாமின் விசுவாசத்தை பற்றி எங்களுடைய போதகர் அவர் படிச்சு கொடுத்தார் அல்லவா? සති දෙකකට ප්‍රථමයෙන් ආබ්‍රහම්ගේ ඇදහිල්ල ගැන අපගේ දේවදාසය අපිට ඉගැන්වුවා නොවේද? அதுதானா அந்த ஆபிரகாம்? ඔහුද ඒ ආබ්‍රහම්? ஐயோ, இந்த பிச்சை கேட்டு கொண்டிருந்தவன், අනේ මේ හිඟාකමින් සිටපු என்னுடைய හිඟන්නා. மேசையில் இருந்து வெறும் விழுகிற துணிக்கையே சாப்பிட்டு தான் வயரை நிறுத்திக் கொண்டிருந்தவன் அல்லவா? මගේ මේසෙන් වෙන රොටි කැවිලි කාලා කුස පුරවා ගත්ත කෙනා නොවේද මේ? ஆபிரகாம் மடியிலே இருக்கிறான். ආබ්‍රහම්ගේ ලැපැත්තේ அது සිටියා. எத்தனை வசனம் கேட்டாலும் பிரயோஜனம் இல்லை. මොනතරම් වචන ඇසුවත් වැඩක් නැහැ. நாங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே ஜீவிக்காவிட்டால், අපි යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ තුල ජීවත් නොවෙනවා நாங்கள் නම් அந்த ஐஸ்வர்யவானுடைய கூட்டத்துக்கு சொந்தக்காரராய் மாறிவிடுவோம். අපි ඒ ධනවතාගේ කණ්ඩායමට අයිති අය වෙන්නට இந்த පුළුවන්. உலகத்திலே நாங்கள் அனுபவிப்பதெல்லாம் தற்காலிகமானது. මේ ලෝකේ අපි භුක්ති විඳින්නා වූ සියලු දේම తాවකාලිකයි. All the pleasures and the lust that we enjoy in the world is temporal. இந்த உலகத்திலே எங்களுடைய இச்சைகளும் பாவங்களும் அந்த எல்லா ஐஸ்வர்யங்களும் தற்காலிகமானது. මේ ලෝකේ තිබෙනා වූ තෘෂ්ණාව, පාපයන්, ධනවත්කම සියලු දේම తాවකාලිකයි. பக்தன் இப்படியாக வருகிறான், நான் காண்பதெல்லாம் மாயையும் மனதுக்கு சஞ்சலவுமாய் இருக்கிறது. භක්තිවන්තයෙක් මේම ලියා තිබෙනවා මා මේ දකින්න දේවල් සියලු දේම නිෂ්ඵලයි இந்த කියලා. உலகத்தின் வாழ்க்கையே தற்காலிகமானது. මේ ලෝකේ තිබෙන ජීවිතේම ස්ථිර නැහැ. ஆனால் கர்த்தர் எங்களை திடப்படுத்துகிற ஒரே ஒரு நோக்கம் என்னவென்றால், அந்த நித்திய ராஜ்யத்திலே அவரோடு நித்தியமாய் நாங்கள் வாழும்படியாய் இருக்க. නමුත් ස්වාමීන් වහන්සේ අපිට දෙන්නා වූ ධෛර්යය කුමක්ද නම් සදාකාලික උන්වහන්සේ සමග අපි සදාකාලිකව ජීවත් சிலர் වෙනවා කියන එක. யோசிப்பாங்க, கத்தாரில் நாங்க தற்காலிகம் தான் இருக்கிறோம். සමහර අය සිතනවා මේ කතාවල අපි తాවකාලිකව எங்களுடைய நாட்டுல සිටින්නේ. போயிட்டு வீடெல்லாம் கட்டி நாங்க பெர்மனண்டா இருந்துடலான்னு. දැන් සමහර අය හිතනවා ගෙවල් එහෙම ගොඩනගන්න මෙහෙ ස්ථිර ලෙස ඉන්නට பக்கத்துல පුළුවන්. நம்ம பார்த்து சொல்லுங்க, அவ்வளவு எல்லாம் நினைக்காதீங்க, அவ்வளவு எல்லாம் நினைக்காதீங்க. ළඟින් කෙනා එච්චර හිතන්නට එපා. இட் இஸ் ஆல் டெம்பரரி, எல்லாம் தற்காலிகம் ඒ தான். සියලු දේම తాවකාලිකයි. என்னைக்கு விசா கேன்சல் ஆகுது போயிடணும் ஊருக்கு. කවදාද වීසා කැන්සල් වෙන්නේ එදාට යන්නට ඕන. இலங்கையில போனாலும் இந்தியால போனாலும் அங்க இருந்து ஆண்டவர் அழைக்கிற நேரம் போயிடணும். ලංකාවට ගියත් ඉන්දියාවට ගියත් ඒ ඉන්න වෙලාවේ ස්වාමීන් වහන්සේ කැදවන්නේ ඒ ස්ථානෙන් යන්නට இந்த ඕන. தரித்திராகிய லாசரு ஆயத்தமாய் இருந்தான். මේ දිලින්දා වන ලාසරස් සූදානම් වෙලා அவனுக்கு සිටියා. இந்த உலகத்துல ஒன்றுமே இல்ல. මේ ලෝකයේ ඔහුට කිසිම දෙයක් තිබුණේ அவனுக்கு නැහැ. இருந்ததெல்லாம் அவனுடைய ஆண்டவர் மாத்திரம் ඔහුට தான். තිබුණේ සියල්ලම பக்கத்துல ඔහුගේ இருக்கிறவங்கள දෙවියන් වහන්සේ பார்த்து පමණයි. சொல்லுங்க. ළඟින් එක්කනට කියන්න. உங்களுடைய சூழ்நிலை எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, ඔබගේ වාතාවරණය කොහොම තිබුණත් කමක් නැහැ. கர்த்தர் உங்களுக்கு இருந்தா போதும். கர்த்தர் உங்களுக்கு இருந்தால் ස්වාමීන් போதும். වහන්සේ ඔබට සිටියන வேதம் ඇති. சொல்லுகிறது, ස්වාමීන් වහන්සේගේ වචන ලියා கர்த்தரின் තිබෙනවා. பட்சத்தில் இருந்தால் நான் யாருக்கு பயப்படுவேன்? ස්වාමීන් වහන්සේ මාගේ පක්ෂයේ සිටිනසේක් නම් මා කාට බය වෙන්නේ? ஹalleluya. හalleluya. கர்த்தருடைய அவருடைய புத்தகத்திலே, ஜீவ புத்தகத்திலே என் பெயர் எழுதப்பட்டால் நான் யாருக்கும் பயப்பட ස්වාමීන් தேவையில்லை. වහන්සේගේ ජීවන පොතේ මගේ නම ලියා තිබෙනවා නම් මම කිසිවෙකුට බය වන්නේ නැහැ. ஆகவே ඒම இந்த නිසා உலகத்தில் ஜீவிக்கிற நாட்களை நாங்கள் ஜாக்கிரதையாய் මේ இருக்கிறோம். ලෝකේ අපි ජීවත් වනා වූ කාලයේදී අපි ප්‍රවේශම් විය යුතුයි. இப்ப நாங்கள் காரியத்துக்கு வர போகிறோம். දැන් අපි
සිදුවීමට පැමිණෙමු. 1 தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் வருகிறது. පළවෙනි තෙසලොනික පොතේ 5 වෙනි පරිච්ඡේදයේ 23 වෙනි වගන්තියේ ලියා තිබෙන ආකාරයට සමාදානයේ දෙවියන් වහන්සේම නුඹලා සහ මුලින්ම පවිත්‍ර කරන සේක්වා. නුඹලාගේ මුළු ආත්මයත් ප්‍රාණයත් ශරීරයත් අපගේ ස්වාමී වූ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ ඊමේදී නිදොස්ව තිබෙන ලෙස ආරක්ෂා කරනු ලැබේවා. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. என்ன காக்கப்படுவதாம்? කුමක්ද ආරක්ෂා කරනු ලබන්නට இயேசு ඕන? மறுபடியும் வரும் பொழுது යේසුස් වහන්සේ නැවත එන අවස්ථාවේදී எங்களுடைய ஆவி, අපගේ ආත්මය, எங்களுடைய ஆத்துமா, අපේ ප්‍රාණය, எங்களுடைய சரீரம் අපගේ ශරීරය பரிசுத்தமாய் காக்கப்படுவது. පවිත්‍රසේ තිබෙන්නට ඕන කියලා. பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து கொஞ்சம் சொல்லுங்க. ළඟින් එක්කෙනෙක් බලා කියන්න පොඩ්ඩක්. ஆவி, ஹலோ, ආත්මය, எல்லாரும் சொல்லுங்க. ஆவி, ඔක්කොලගේ ආත්මය, ஆத்துமா, ප්‍රාණය, சரீரம். ශරීරය. இது மூன்றையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் இயேசு வரும் பொழுது. මේ තුනම අපි ආරක්ෂා කරගන්නට ඕන යේසුස් වහන්සේගේ නැවතීමේදී. சிலருக்கு இந்த ஆத்மாவுக்கும் ஆவிக்கிடையிலும் இருக்கிறதான வித்தியாசம் தெரியும். සමහර අයට ආත්මය සහ ප්‍රාණය අතර තිබෙනා වූ වෙනස දන්නේ නැහැ. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படி வரைகிறது. උප්පත්ති පොතේ දෙවෙනි පරිච්ඡේදයේ 7 වෙනි වගන්තියේ මෙලෙස ලියා තිබෙනවා. ස්වාමියෝ දෙවියන් වහන්සේ භූමියේ දූවිල්ලෙන් මනුෂ්‍ය සාදා ඔහුගේ නාස්පුඩු තුළට ජීවනයේ හුස්ම හෙළූසේක. එවිට මනුෂ්‍යයා ජීවමාන ප්‍රාණයක් විය. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமாவானான். நல்ல கவனமா கேட்டுக்கொள்ளுங்க. හොඳට සාවධානයෙන් අහුම්කම් நான் දෙන්න. மிக சுருக்கமாக சொல்ல මම போகிறேன். ඉතා කෙටියෙන් මේ දෙක කියන්නම්. மனுஷனை எதனால உருவாக்கினாராம்? ස්වාමින් වහන්සේ මනුෂ්‍යයා කොහොමද எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மண்ணினால සියලු உருவாக்குகிறார். දෙනාම දන්න දූවිල්ල නැති කරා කියලා. அந்த நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார். ඔහුගේ නාසය තුල ජීවන හුස්ම He හෙළුසේක කියලා breathed තිබුණා. into his nostrils. அவனுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை, அவருடைய ஆவியை ஊதுறார். ඔහුගේ නාස්පුඩ තුලට ස්වාමින් වහන්සේගේ ජීවන හුස්ම හෙළුසේක කියලා ලියා තිබෙනවා. பாருங்க, ஆவியை ஊதின உடனே මරණ ආත්මය පිම්බයන් அந்த පසු மண்ணாயிருந்த சரீரம் ඒ දූවිල්ලක් හැටියට තිබුණා ওই ශරීරය அதுக்குள்ளே இன்னொரு காரியம் எழும்புகிறது. ඒ තුල තවත් කාරණාවක් හට ගන්නවා. அவன் ஜீவ ஆத்துமாவான. ඔහු ජීවන ප්‍රාණයක් විය. இவ்வளவு நேரம் அது சாதாரண மண் தான். දැන් මේ වෙනතුරු සාමාන්‍ය දූවිල්ලක් ஆனால் තමයි. அவருடைய ஜீவனை நாசியில ஊதின உடனே, ඔවුන් වහන්සේගේ ජීවනය ඔහුගේ නාස්පුඩ තුලට ஆவியை හෙළුවන් ஊதின පස්සේ உடனே ආත්මය හෙළුවන් පසු ஆவி உள்ளே போய் ආත්මය තුලට ගිහිල්ලා அதுல இருந்து எழுப்பப்பட்டது தான் ஆத்துமா. ඒ ආත්මය තුලින් හටගත් එක තමයි ප්‍රාණය. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில 3 பகுதிகள் உண்டு. ඒක මිනිස්සෙගේ ජීවිතේ කොටස් තුනක් තිබෙනවා. ஆவி உண்டு, ஆத்துமா உண்டு, சரீரம் உண்டு. ආත්මය තිබෙනවා, ප්‍රාණය තිබෙනවා, ශරීරය තිබෙනවා. ஆனால் ஆவி உள்ளே வந்தது, தேவனுடைய ஆவி. නමුත් දෙවියන් වහන්සේගේ ආත්මය තුලට පැමිණියා. மனுஷனுக்குள்ளே வந்தது. මනුෂ්‍යයා තුලට පැමිණියා. அந்த மண்ணினால் படைக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட அந்த மண்ணுக்குள்ளே வந்தது. ඒ දූවිලෙන් සාධන ලැබුවා වූ ඒ මනුෂ්‍යයා තුලට පැමිණියා. கிறிஸ்தவர்கள் யோசிக்கிறான், கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் தான் அந்த ஆவி வந்துச்சுன்னு. කිතුණුවන් හිතන්න පුළුවන් කිතුණුවන්ට පමණයි ආත්මය පැමිණි அது කියලා. இந்துவா இருக்கலாம், பௌத்த மதமா இருக்கலாம், எந்த மதத்தை சேர்ந்தவர்களாகவும் மனுஷனுக்குள்ளே அந்த ஆவி வந்தது. ඒ කුමන ආගමක සිටින කෙනෙක් වුණත් හරි මනුෂ්‍යයා තුලට ඒ ආත්මය පැමිණියා. ஆண்டவர் மனுஷனை மண்ணினால் சிருஷ்டித்து ஆவியை அனுப்பின உடனே ස්වාමින් වහන්සේ මනුෂ්‍යයාව දූවිලෙන් සාදලේ ආත්මය යවයන් පසු அவனுக்குள்ளே எழுந்தது என்னவாம்? ஆத்துமா. ඔහු තුල හටගත්තේ කුමක්ද? ප්‍රාණය. சங்கீதம் 146ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வரைகிறது. ගීතාවලි 146 4 වෙනි වගන්තියේ ලියා තිබෙන ආකාරයට ඔහුගේ හුස්ම නික්ම යයි. ඔහු ස්වකීය භූමියට හැරී යයි. එදාම ඔහුගේ කල්පනා නැතිවේ. அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போகும். பாருங்க, எல்லாருக்கும் ஆண்டவர் ஆவியை கொடுத்திருக்கிறார். බලන්න ස්වාමින් වහන්සේ සියලු දෙනාටම ආත්මය දීලා තිබෙනවා. ஆனால் 2 விதமாய் இருக்கிறது. දෙයාකාරයෙන් තිබෙනවා. ஆதியிலே ஆவியை கொடுத்தபடியால் தான் ප්‍රථමයෙන් ආත්මය දුන්න නිසා තමයි எங்களுக்குள்ள ஒரு ஆத்துமா எழும்பினது. අප තුල ශරීරයක් තිබෙන්නේ. ஆனால் நாங்கள் மரிக்கும் பொழுது නමුත් අපි මිය යන අවස්ථාවේදී ஆண்டவர் கொடுத்த ஆவி மறுபடியும் ஆண்டவர் கிட்ட போயிடும். ස්වාමින් වහන්සේ දුන්නා වූ ආත්මය නැවත තව දෙවියන් වහන්සේ වෙතට යනවා. அவர் அனுப்பின ஆவியை அவர் எடுத்து போட்டுருவார்.
எடுத்துக்கொள்வார். උන්වහන්සේ වූ ආත්මය නැවත උන්වහන්සේ அவர் ගන්නවා. மிகுதியா இருக்கிறது என்னவா இருக்கும்? එතකොට ඉතිරිව තිබෙන්නේ කුමක්ද? ஆத்மாவும் சரீரம் தான். ප්‍රාණය සහ ශරීරය. ஆனால் சரீரம் மரித்து போன உடனே ශරීරය මරුණායින් පසු மண்ணுக்கு மண்ணாய் போய் விடுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. දුවිල්ල මෙන් දුවිල්ලටම ගත වෙනවා කියලා மூன்று බලනවා. காரியங்கள் இந்த இடத்துல இருக்கு. මේ ස්ථානේ කාරණා තුනක් තිබෙනවා. அவருடைய ஆவி இருக்கிறது, ප්‍රථමයෙන් ආත්මය තිබෙනවා, சரீரம் மறுபக்கத்துல இருக்கிறது, ප්‍රාණය තව පැත්තකින් තිබෙනවා, நடுவுல இருக்கிறது என்ன தெரியுமா? මැද තිබෙන්නේ මොනවාද? ஆத்துமா. ප්‍රාණය. எல்லா சத்தமா சொல்லுங்க, ஆத்துமா. ඔක්කොම ශබ්ද නගා කියන්නේ ஒரு ප්‍රාණය. புதிய நபர் சபைக்கு வரும் பொழுது ඒක අලුත් කෙනෙක් සභාවට එන අවස්ථාවේදී இன்றைக்கு ஒரு புதிய ஆவி வந்திருக்குன்னு யாராவது சொல்லுவோமா? අද අලුත් ආත්මයක් ඇවිල්ලා තියෙනවා කියලා කවුරුහරි කියයිද? இன்னைக்கு எத்தனை புதிய ஆவிகள் வந்தீங்கன்னு கேட்டா சபையில எல்லாம் ஓடிடுவீங்க இங்க. අද ආත්ම කීයක් ඇවිල්ලා තිබෙනවද කියලා සභාවේ අහුවොත් එම්ම මෙතනින් ආයේ නැගිටලා දුවන්න පටන් ගන්නවා. நான் என்ன கேட்பேன்? මම මොකද? புதிய ஆத்துமாக்கள் எத்தனை பேர் வந்தார்கள்? පුதிய අලුත් ආත්ම කීයක් ආවද? நல்ல கவனமா கேட்டுக்கொள்ளுங்க. හොඳට සාවධානයෙන් අහුම්කම්. ஆத்துமா, ආත්මය. ஆத்துமாவை தான் ரட்சிக்க வேண்டும். ආත්මය තමයි අපි ගලවා ගන්න வேதம் ඕනේ. இப்படியாக வரைகிறது. ස්වාමීන් වහන්සේගේ වචනේ ஒரு මෙතන மனுஷன் முழு உலகத்தையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் அவன் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அதற்கு ஈடாக மனுஷன் என்னத்தை கொடுப்பான்? එක මිනිස්සෙක් මුළු ලෝකෙම දිනාගත්තත් ඔහුගේ ආත්මය අහිමි කරගන්නේ නම් ඔහුට කුමන ප්‍රයෝජනයක්ද? A man can save the whole world, and if he lose his own soul, what can he give in exchange unto that? அந்த ஆத்துமாவை இழந்து போனால் அதற்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்? ඔහුට ඒ ආත්මය වෙනුවට කුමක් ඔහුට ලැබෙයිද? இந்த ஆத்துமாவை பலப்படுத்தும்படியாக தான் தேவன் ஆவியை அனுப்பியிருக்கிறார். මේ ආත්මය ශක්තිමත් කරන පිණිස ස්වාමීන් වහන්සේ ප්‍රාණය එවා තිබෙන්නේ. நீங்க ரட்சிக்கப்பட்ட உடனே ඔබ ගැලීම ලැබපු විගතම அந்த ரட்சிக்கப்படாத ஆத்துமா ඒ නොගැලුණා වූ ඒ ආත්මය புதிய ஆத்துமாவாக அல்லாமல் ரட்சிக்கப்பட்ட ஆத்துமாவாய் மாறுகிறது. ඒ අලුත් ආත්මයක් හැටියට ප්‍රාණය ලැබපු ආත්මයක් වෙනවා. ஆனால் இந்த ஆத்துமா எங்களுக்குள்ளே இருந்து என்ன செய்கிறது නමුත් என்றால், මේ ආත්මය මේ ප්‍රාණය අප තුළ තිබෙමින් කුමක්ද சில කරන්නේ? நேரம் இந்த ஆத்துமா அந்த சரீரத்தோட ஒட்டிக்கொள்ளும். මේ ආත්මය ශරීරයත් සමග එකතු වෙනවා. நாங்க வெளியே போயிட்டு எங்கேயாவது போயிட்டு சில காரியங்களை பார்க்கிற நேரத்துல අපි පිටතට ගිහිල්ලා මොනවා හරි දෙයක් බලන අවස්ථාවේ கண்களை நிச்சயம் கூட இது செஞ்சா நல்லா இருக்கும்னு யோசிப்போம். ඇස්වල තෘෂ්ණාව තුලින් මේ දේ කළා නම් යහපත්ව තිබේ කියලා සිතනවා. அந்த நேரத்துல இந்த ஆத்துமா சரீரத்தோட ඒ ஒட்டிக்கொள்ளும். අවස්ථාවේදී මේ ප්‍රාණය ශරීරයත් සමග එකඟ වෙනවා. ஆனா சபைக்கு வந்த உடனே නමුත් සභාවට ආවෙන් පසු இந்த ஆத்துமா எங்க ஒட்டிக்கொள்ளும் தெரியுமா? මේ ප්‍රාණය කොහෙටද ஆவியோட ஒட்டிக்கொள்ளும். ආත්මය සමග එකතු වෙනවා. சபையில வந்தா பெரிய ஹalleluya தான். සභාව තුළට ආවම මා ஆனா ഘോഷාකාරී வெளியே හලෙලූයා. போனோடனே இந்த ஆத்துமா எதை திருப்தியாக்க வேண்டும் என்றால் சரீரத்தை திருப்தியாக்க නමුත් பார்க்குது. පිටතට ගියාට පස්සේ මේ ප්‍රාණය කුමක්ද තෘප්තිමත් කරන්න ඕන? ශරීරය. ஹலோ, பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து கேளுங்க, நீங்க ஆவியோட ஒட்டுறீங்களா இல்லாட்டா சரீரத்தோட ஒட்டுறீங்களா? ළඟින් එක්කිනාಗ ඔබ ආත්මයත් සමග ඇල වෙනවද නැත්නම් ශරීරයත් සමග ඇල அதனால වෙනවද? தான் இன்னைக்கு நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து அபிஷேகம் பட்டிருந்தாலும் இன்னும் பாவத்தில் ஜீவிக்க காரணம் என்ன தெரியுமா? அந்த நடுவில் இருக்கிறவர் அங்க சேர்ந்துருவார். ඒ නිසා තමයි අද බොහෝ දෙනෙක් ගැලීම ලබලා හොඳින් හිටියත් හරි ඔවුන්ට තාම හොඳ දේවල් සිදු නොවන්නට එකම හේතුව නම් ඔවුන් තාම මේ මධ්‍යස්ථ ප්‍රාණයත් සමග அதனால එහාට මෙහාට தான் එල්ලි එල්ලි எங்கள் සිටිනවා. ஆத்துமாவிலே ஒரு போராட்டம் ஏற்படுகிறது. ඒ නිසා තමයි ප්‍රාණය තුල පොරබැදීමක් ඇති වෙන්නේ. சரீரத்துல ஒண்ணும் கிடையாது. ශරීරය තුල කිසි දෙයක් නැහැ. இப்ப நாங்க யோசிப்போம் சரீரத்துல தான் பாக்குறோம்னு. සමහර කර අපි හිතන ශරීරාකාර තමයි බලන්නේ இல்ல කියලා. சரீரத்துல இல்ல நீங்க பாக்குறீங்க. නමුත් ශරීරයෙන් නෙවෙයි ඔබ බලන්නේ. ஹலோ, நான் உங்களை சரீரத்திலேயா பாக்குறேன்? මම ඔබ ශරීරයෙන්ද බලන්නේ. உள்ளுக்குள்ள ஆவி, ඇතුළ තිබෙන්නා වූ ආත්මය. ஆவிக்கூடாக வருகிற ஆத்துமா, ආත්මය තුලින් පැමිණෙනා වූ ප්‍රාණය. அதற்கூடாக தான் பாக்குறேன். ඒ තුලින් තමයි මම බලන්නේ. இல்லாவிட்டால் மரித்து போன உடனே නැතිනම් මිය ගියායන් පසු சரீரம் பார்க்காது, මේ ශරීරයේ ප්‍රාණය බලන්නේ නැහැ. சரீரம் பார்க்காது, ශරීරය බලන්නේ නැහැ. ஆவி ஆண்டவர்கிட்ட போயிடும், ආත්මේ ස්වාමින් වහන්සේ වෙතට යයි. ஆத்துமா தான் பார்க்கும். ඒ ප්‍රාණය තමයි ඒක බලන්නේ. அதனால தான் நாங்க இந்த சம்பவத்துல பார்த்தோம். ඒ නිසා මේ සිදුවීම අපි බලන්නේ. இப்ப லாசரு மரித்து போய்விட்டான், දැන් ලාසරස් මිය ගොස් සිටිනවා. ஐஸ்வர்யவான் மரித்திட்டான். ඒ ධනවතත් මිය ගොස් සිටිනවා. ரெண்டு பேரிட சரீரமும் மண்ணுக்கு மண்ணாய் போய்விட்டது. ඒ දෙදෙනාගේම ශරීර පොළොවට දුවිල්ලට මෙන් ගියා. அவங்களோட கண்ணெல்லாம் இனி பார்க்காது, ඔවුන්ගේ ඇස් දැන් බලන්නේ இனி නැහැ. பேச முடியாது, ඔවුන්ගේ කටින් කතා කරන්න බෑ. மண்ணுக்கு மண்ணாய் போய்விட்டது. ඔවුන් දුවිල්ලට හැටියට ගියා. அப்ப எப்படி இந்த ஐஸ்வர்யவான் மேல பார்த்து சொல்றான், ஆபிரகாமே அந்த லாசரிட அந்த விரலை கொஞ்சம் தண்ணியில தொட்டு எனக்கு கொஞ்சம் தண்ணி அனுப்புங்க, எப்படி சொல்றான்? එසේනම් මේ ධනවත් මනුස්සයා කොහොමද ආබ්‍රාම් දෙස බලලා කියන්නේ ඔබගේ අත පොඩ්ඩක්
වතුරට ගාලා මගේ දිවේ அவன் තබන්න කියලා. வேதனை அனுபவித்தான் என்று சொல்கிறது. சரீரம் தான் மண்ணுக்கு மண்ணாய் ඔහු போய்விட்டது. වේදනාකාරීව සිටියා. ඔහුගේ ශරීරයේ දූවිල්ලට දූවිල්ලාකාරයෙන් ගියා. ஆத்துமா தான் வேதனை அனுபவிக்குது. ආත්මය තමයි වේදනාවට පත් වෙලා තිබෙන්නේ. ஆத்துமா தான் பேசுகிறது. ඒ ආත්මය තමයි කතා කරන්නේ. பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, உள்ளுக்கு ஒருத்தன் பேசுறான். ළඟින් එක්කෙනෙක් බලාගෙන ඇතුළේ එක්කෙනෙක් ஹலோ. කතා කරනවා. ஜாக்கிரதையா கேட்டுக்கொள்ளுங்க. ප්‍රවේශමෙන් අහුම්කම් இந்த දෙන්න. பிரசங்கம் கொஞ்சம் வித்தியாசமாய் இருக்கலாம். මේ දේශනා පොඩ්ඩක් වෙනස් ආකාරයෙන් තිබේ. இது தான் வேதத்தின் சத்தியம். මේ තමයි සුදුවිලි වෙලේ තිබෙනා அவனுடைய සත්‍යතාවය. சரீரம் வேதனை அனுபவிக்கவில்லை. ඔහුගේ ශරීරයේ වේදනාව භුක්ති විඳින්නේ නැහැ. அந்த லாசருடைய ஐஸ்வர்யவானுடைய சரீரம் மண்ணுக்கு மண்ணாய் போய்விட்டது. ඒ ලාසරගේ සහ ඒ ධනවතාගේ ශරීරයේ දූවිල්ලට දූවිල්ලක් හැටියට ගියා. ஆவி கொடுத்த தெய்வத்தினிடத்தில் போய்விட்டது. ආත්මය දුන්නා ස්ථාන නැවත ගියා. ஆனால் அந்த ஆத்துமா இப்பொழுது அனுபவிக்கிறது. ඒ නිසා දැන් ඒ ආත්මය තමයි මේ වද ஆத்துமா වේදනාව தான் විඳින්නේ. பேசுகிறது. ඒ ආත්මය තමයි දැන් කතා කරන්නේ. ஆத்துமாக்கு தான் வேதனை. දැන් ඒ ආත්මයට තමයි වේදනාව. எனக்கு எப்படி என்று தெரியாது. මට කොහොමද තිබුණාද කියලා දන්නේ නැහැ. இது தேவ ரகசியம். මේ දෙවියන් වහන්සේගේ රහස. பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்து சொல்லுங்க, this is the secret of the almighty God. இது தெய்வத்தின் ரகசியம். ළඟින් එක්කෙනාට කියන්න මේක දෙවියන් වහන්සේගේ රහසක් මේ. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, உன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் லாபம் என்ன? ඒ නිසා තමයි සුදු ලීලියා තිබෙන ඔබගේ ආත්මය ඔබ අලාභ වුණොත් ඔබට කුමක්ද තිබෙන ඵල? நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். අපි ස්වාමීන් වහන්සේගේ වචනේ බලමු. பிரசங்கி 12 அதிகாரம் 7 வசனம். දේශනාකාරය 12 වෙනි පරිච්ඡේදයේ 7 වෙනි වගන්තිය. දූවිල්ල තිබුණු හැටියට පොළවට හැරී යන්ටත් ආත්මය ඒකදුන් දෙවියන් වහන්සේ වෙත හැරී යන්ටත් පළමුවෙන් උන්වහන්සේ සිහි කරපන්න. இவ்விதமாய் மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு மறுபடியும் போகாததுக்கு முன்னும் அவரை உன் வாலிப பிராயத்திலே நினை. ஹalleluya. ஹalleluya. இந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் මේ என்றால், ස්ථානයේ කුමක්ද උන්වහන්සේ வேதம் அழகாக வருகிறது. සුදු ලීවිලිත අලංකාර ලෙස පැහැදිලි කරනවා. என்ன நடக்க போகிறது? කුමක්ද සිදුවන්නට යන්නේ? இவ்விதமாய் மண்ணானது මේ ආකාරයෙන් දූවිල්ල பூமிக்கு மறுபடியும் திரும்புவதற்கு முன்பும், පොළවට නැවත හැරී යන්නට இந்த ප්‍රථමයෙන් சரீரம் பூமிக்கு மண்ணாய் போறதுக்கு මේ முன்பு ශරීරයේ පොළවට වැලිමෙන් යන්නට ප්‍රථමයෙන් ஆண்டவரை நோக்கி அந்த ஆவி போறதுக்கு முதல்ல දෙවියන් වහන්සේ වෙතට ඒ ආත්මය යන්නට ප්‍රථමයෙන් நீங்க வாலிப வயதிலே கர்த்தரை தேடுங்க. ඔබගේ යෞවන කාලයේදී ස්වාමින් வாழ்க்கையை වහන්සේ ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. ඔබගේ ජීවිතේ ස්වාමින් වහන්සේට කැප කරන්න. எதை ஒப்பு கொடுக்க போறீங்க? எதை ஒப்பு கொடுக்க ඔබ போறீங்க? කුමක්ද ඔබ කැප කරන්නට යන්නේ? முதல்ல நாங்க ஒப்பு கொடுக்க வேண்டியது எங்களோட ஆத்துமா. ප්‍රථමයෙන් අපගේ ආත්මය சரீரத்தை இல்ல, ஆத்துமாவை ஒப்பு கொடுத்தால் ප්‍රථමයෙන් අපි ආත්මයේ බාර කරන ශරීරය නොව சரீரம் சுத்திகரிக்கப்படும். ශරීරය පවිත්‍ර කරනවා. சரீரம் பரிசுத்தமாகும். ඒ ශරීරය සුද්ධ පවිත්‍ර எங்களுடைய වේ. உள்ளே இருக்கிற ஆத்துமா தான் கிரியை செய்கிறது. ඒ ඇතුලේ තිබෙනව ආත්මය තමයි ක්‍රියා කරන්නට நாங்க ஒரு යන්නේ. பாவம் செய்யும் பொழுது ஒரு போராட்டம் உள்ளே ஏற்படுகிறது. අපි පාපයක් කරන වෙලාවේදී අතුලාන්තයෙන් පොරබැඳීමක් හට ගන්නවා. ஒரு பக்கத்துல சொல்லு, நீ இதை செய் என்று சொல்லும். එක පැත්තකින් කිය මේක කරන්න කියලා. The other side it will say, நீ செய்யாதேன்னு சொல்லும். අනිත් පැත්තකින් කිය මේක නොකරන්න அது කියලා. ஆத்துமாக்குள்ளே இருக்கிற போராட்டம். ඒ ආත්මය තුල තිබෙනව පොරබැඳීම. எங்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். අපගේ ආත්මය අපි ආරක්ෂා කර ගන්න ඕන. ஆத்துமா இல்லாவிட்டால் எங்களுக்கு ஓட்டமே கிடையாது. අපගේ ආත්මය නැත්නම් අපිට කිසිම දිවිමක් නැහැ. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, ඒ නිසා තමයි සුදු தேவனுடைய ලීවිලිය. ஆவி மனுஷனுக்குள்ளே வந்த உடனே දෙවියන් වහන්සේගේ ආත්මය මිනිසෙක් තුළට පැමිණියායින් என்ன පසු நடந்ததாம்? කුමක්ද සිදු වුනේ? ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படுகிறது. ඒට ප්‍රාණය ලැබුණා ஒவ்வொரு කියලා. முறையும் தேவ ஆவி எங்களுக்குள்ளே வரும் பொழுது හැම අවස්ථාවකම ස්වාමීන් වහන්සේගේ ආත්මය வேதம் අපිට சொல்லுது, දෙන අවසර. கடைசி நாட்கள் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். අවසාන කාලයේදී ප්‍රාණ සියලු දෙනා මගේ ආත්මය වගුරවන්නෙමි. I will pour out my spirit upon all flesh on the earth. மனுஷன் மீது ஆண்டவர் ஊற்றுவார். සියලුම මනුෂ්‍යයන් කෙරේ වගුරවනවා. ஆவியிலே நாங்கள் பலப்படும் பொழுது ආත්මයෙන් අපි ශක්තිමත් වෙන අවස්ථාවේදී நாங்கள் ஆத்துமாவிலே தைரியப்படுகிறோம். අපගේ ප්‍රාණය තුල අපි ශක්තිමත් ஆத்துமாவிலே වෙනවා. உயிரடைகிறோம். ආත්මය ප්‍රාණය තුල අපි ශක්තිමත් වෙනවා. ஆத்துமாவிலே உயிரடையும் பொழுது ප්‍රාණය තුල අපි ජීවන ලබන நாங்கள் අවස්ථාවේදී ஒரு பரிசுத்த வாழ்க்கை எங்களால் வாழ අපි முடியும். සුද්ධ වූ ජීවිතයක් ගත කරන්නට மத்தேயு පුළුවන්. 22 அதிகாரம் 37 வசனம் இப்படியாக வரைகிறது. මතේ සුභාරංචි පත්‍ර පෙරලා ගන්න. උන්වහන්සේ ඔහුට කතා කොට තාගේ මුළු හෘදයෙන්ද තාගේ මුළු ආත්මයෙන්ද තාගේ මුළු බුද්ධියෙන්ද තාගේ දෙවියෝ ස්වාමින් වහන්සේට ප්‍රේම කරව. இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. எது எப்படி ஆண்டவர்கிட்ட அன்பு கூறணுமா?
කොහොමද අපි ස්වාමින් වහන්සේට ප්‍රේම කරන්නට ඕන? எப்படியாக அன்பு கூற வேண்டும்? කොහොමද ප්‍රේම කරන්නට ඕන? தேவனாகிய கர்த்தர் முழு இருதயத்தோடும் ඔය දෙවියන් වහන්සේට මුළු හදවතින්ද முழு ஆத்துமாவோடும். මුළු ආත්මයෙන්ද பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து சொல்லுங்க ஆத்துமா. ළඟින් ඉන්නකට කියන ආත්මය புதிய ஆத்துமாவே இருக்கலாம், பழைய ஆத்துமாவே இருக்கலாம், ஆத்துமா. අලුත් ආත්මයක් කරන්න පුළුවන් පරණ ආත්මයක් කරන්න පුළුවන් ආත්මය இதை இப்படியாக வரவணைக்க விரும்புகிறேன். මේ ආකාරයෙන් මම පැහැදිලි කරන්න இப்போ කැමතියි. ஒரு வாகனத்தை நாங்கள் எடுத்து අපි பார்த்தால் දැන් වාහනයක් ගත්තාම வாகனம் அழகா பாடி எல்லாம் அழகா அடிச்சிருக்குது. ඒ බොඩිය තා ලස්සනට ඒගොල්ලෝ හදලා තිබෙනවා. அப்படித்தானே பார்க்கிறதுக்கு அழகா இருக்கும். බලන්නට ලස්සනට තියෙයි. அதுதான் இந்த பாடி. ඒක තමයි අපගේ මේ ශරීරය. ஹலோ, ஒரு வாகனம் மாதிரி தான் எங்கட சரீரம் அப்படி அழகா ஒரு கூடு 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 இருக்குது. වාහනයක් වගේ තමයි අපගේ ශරීරය අලංකාර ලෙස තිබෙනවා. இந்த பாடி எவ்வளவு அழகா இருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. මේ බොඩිය ශරීරයේ මොනතරම් අලංකාරව இந்த තිබුණත් கூடு எவ்வளவு நல்லா இருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. මේ ශරීරයේ මොනතරම් ලස්සනට තිබුණත් වැඩක් නැහැ. அதுக்குள்ள இருக்கிற என்ஜின் முக்கியம். ඒ ඇතුලේ තිබෙනව ඇන්ජිම இந்த சரீரம் எவ்வளவு அழகா இருந்து சூட் எல்லாம் போட்டிருந்தாலும் මේ பரவாயில்லை. ශරීරයේ මොනතරම් ලස්සනට මේ කබායක් එහෙම දාලා நல்ல හිටියද වැඩක් ஆவிக்குரிய නැහැ. ஜீவன் ஓடணும்னு சொன்னா හොඳට දුවන්නට ඕන නම් எங்களுடைய வாழ்க்கைக்கு சரீரத்துக்குள்ளே අපගේ ශරීරය තුල என்ஜின் ஆகிய ஆத்துமா கிரியை செய்ய வேண்டும். එන්ජිම වෙන ආත්මය ක්‍රියා කරන්නට பக்கத்துல ඕන. பார்த்து கேளுங்க, கிரியை செய்தான்னு கேளுங்க பாப்போம். ක්‍රියා කරනවද කියලා අහන්න ළඟින් ඉන්න உங்களோட කෙනා. என்ஜின் ஆகிய ஆத்துமா கிரியை செய்யலன்னா இதுதான் மெக்கானிக்கல் ஷாப். இதுல தான் ரிப்பேர்ஸ் எல்லாம் செய்யறோம். ඔබගේ එන්ජිම නැමැති මේ වාහනේ හොඳට ක්‍රියා කරන්න ඕන නම් මේ තමයි ගරාජය. நானும் ஒரு மெக்கானிக் தான். පාස්ටර් තෙල්ල මැකැනික් කෙනෙක් තමයි. ஆனா மோட்டோ மெக்கானிக் இல்ல. மோட்டோ மெக்கானிக் இல்ல. නමුත් වාහනවල මැකැනික් කෙනෙක් නෙවෙයි. ஆத்துமாவை ரிப்பேர் பண்ற மெக்கானிக். ආත්මය ඉල්ල පළුදු බලන්නා වූ. அதைத்தான் சபையிலே வாரந்தோறும் செய்கிறோம். ඒ තමයි අපි සතිපතා සභාව තුල කරන්නේ. இந்த என்ஜின் சரியா இருந்தா மாத்திரம் பத்தாது. මේ එන්ජිම හරියට තිබුණාම මට විතරක් මදි. இந்த பக்கத்துல ஒரு மெக்கானிக் இருக்கிறாரு, என்ன பார்த்து சிரிக்கிறாரு. මගේ ළඟ මැකැනික් කෙනෙක් ඉන්න බල්ලා hina වෙනවා. அருமையானதவன் என்ஜின் எல்லாம் செஞ்சா மட்டும் போதாது. එන්ජිම හදාගත්තට පමණක් මදි. அதுக்கு ஆயில் பெட்ரோல் போடணும். ඒට තෙල් පෙට්‍රෝල් හැමදාම அதுதான் දාන්න ඕනේ. தேவனுடைய ஆவி. ඒ තමයි දෙවියන් වහන්සේගේ ආත්මය. ஹalleluya, அதான் தேவனுடைய ஆவி. ඒ තමයි දෙවියන් වහන්සේගේ ආත්මය. தேவனுடைய ஆவி என்னத்தை உற்சாகப்படுத்துகிறது ඒ என்றால் දෙවියන් වහන්සේගේ ආත්මය කුමක්ද අපිට இந்த උද්‍යෝග என்ஜின் කරන්නේ? ஆகிய ஆத்துமாவை எழுப்புகிறது. මේ එන්ජිම නැමැති ශරීරය උද්‍යෝගණය කරනවා. எப்பெல்லாம் நாங்க தேவனுடைய அபிஷேகத்துக்கு கூட கடந்து செல்லுகிறோம், මොනතරම් අපි ස්වාමින් වහන්සේ කුමන අවස්ථාවේ ස්වාමින් වහන්සේගේ ආලයකට අපි ගමන් කරනවද? ஆத்துமாவிலே ஒரு எழுப்புதல் உண்டாகிறது. ඒ ශරීරය තුල පිබිදීමක් ඇති වෙනවා. நான் பேசிக்கிட்டு இருக்கிற நேரமே எத்தனை பேருக்கு எழுப்புதல் உண்டாகுது? මම කතා කරගෙන ඉන්නකොටම කී දෙනෙක්ට පිබිදීමක් எழுப்புதல் ඇති වෙනවා. உண்டாகிறவங்க மாத்திரம் எழுந்து நின்று ஒரு ஹalleluya சொல்லிவிட்டு පිබිදීමක් ඇති වෙන අය පමණ නැගිටලා හalleluya කියන්නේ. ஹalleluya, හalleluya. ஹalleluya. நிச்சயமாகவே எங்களுடைய ஆத்துமாவிலே ஒரு உயிர்ப்பிப்பு, ஒரு எழுப்புதல், ஒரு விடுதலை இந்த காலவேளையில் உண்டாக வேண்டும். සැබෑ ලෙසම මගේ ශරීරය තුල ප්‍රාණය තුල පිබිදීමක් ඇති විය යුතුමයි මේ උදෑසන. லூக்கா 16 அதிகாரம் 23 வசனம் இப்படியாக வரைகிறது. ලූක් 16 වෙනි පරිච්ඡේදයේ 23 වෙනි වගන්තියේ ලියා තිබෙන ආකාරයට ඔහු හෙදිසියේ වද විඳිමින් ඇස් ඔසවා ආබ්‍රහම් සහ ඔහුගේ ලැපැත්තේහුන් ලාසරුස්ද දුර සිට දැක பாதாளத்திலே அவன் வேதனைப்படுகிற போது தன் கண்களை ஏறெடுத்து தூரத்திலே ஆபிரகாமையும் அவன் மடியிலே லாசருவையும் கண்டான். பாருங்க, இது ஐஸ்வர்யவான் அவனுடைய கண்ணு தான் செத்து போய் அடக்கம் பண்ணப்பட்டார். බලන්න මේ ධනවතාගේ ඇස් ඔක්කොම මැරිලා ඔහුගේ ශරීරය ඔක්කොම භූම දාන කරලා ஆனால் ඉවරයි. வேதம் சொல்லுகிறது அவன் கண்களை ஏறெடுத்து பார்த்தான் என்று. නමුත් සුදු ලිවිල්ල ලියා තිබෙන ඕ ඇස් ඔසවා බැලූ කල எந்த கண்ணுல பார்த்திருப்பான்? මොන ඇහෙන්ද බලන්නේ නැත්තේ? அவனுடைய சரீர கண்ண அடக்கம் பண்ணப்பட்டாயிற்று. ඔහුගේ ශාරීරික ඇස් භූම දාන කරලා නැති වෙන්නේ. அவன் ஆவிக்குரிய கண்களிலே, ආත්මික ඇස් වලින් ஆத்மாவின் கண்களிலே பார்க்கிறான். ඔහුගේ ප්‍රාණයේ ඇස් වලින් ඔබ நாங்க බලනවා. யோசிக்கலாம், நான் சரீரத்துல என்ன பாவம் செஞ்சாலும் பரவாயில்ல, நான் மண்ணுக்கு மண்ணா போயிருவேன், தப்பிடலாம்னு நினைச்சிராதீங்க. අපි හිතන්නට පුළුවන් අපි ශරීරයේ මොන පාපයක් කරොත් හරි කමක් නැහැ අපිට බේරෙන්න පුළුවන් කියලා. இந்த வார்த்தையை கேட்காதவர்கள் சில வேளை தப்பிக்கொள்ளலாம், கேட்டவர்கள் தப்ப முடியாது. නමුත් මේ වචන නොඇසුවපු අය සමහරකට බේරෙන්න පුළුවන්. නමුත් நாங்கள் ඇසුවා අයට மண்ணுக்கு ගැලවීමක් மண்ணாய் නැහැ. போகவில்லை, எங்களுடைய ஆத்துமா ஒரு நாள் அதை காணும். අපගේ ආත්මයේ දවසක් දායක දකි. பாவம் செய்த ஆத்துமா அது அழிவடையும், පාපය කරා වූ ඒ ප්‍රාණය දවසකට විනාශ வேதனை වෙයි. அனுபவிக்கும். වේදනාව විඳි. அந்த ஆத்துமாவின் கண்கள் நாள் பார்க்கலாம். ඒ
ප්‍රාණයට ඇස් වලින් බලන්නට පුළුවන්. அந்த ஆத்தும கண்களினால் தான் இந்த ஐசுவரிவான் பரலோகத்தில் இருக்கிறதான ஆபிரகாமை நோக்கி பேசுகிறான். ඒ ප්‍රාණයේ තිබෙන ඇස් වලින් තමයි ඒ ස්වර්ගයේ සිටිනව ආබ්‍රහම් දෙස බලලා කතා කරන්නේ. அவனுக்கு நாவு எங்கே, அவனுக்கு வாய் எங்கே, ஆனால் ஆத்துமாவுக்கு இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ඔහුට කට කොහෙද තිබෙන්නේ, නහය කොහෙද තිබෙන්නේ, නමුත් ප්‍රාණයට ඒ තිබෙන බව ලියා ஆகவே තිබෙනවා. எங்களுடைய ஆத்துமாவை நாங்கள் ஆதாயப்படுத்திக் கொள்ளுவோம். ඒ නිසා අපගේ ප්‍රාණය අපි බේරා ගන්න உள்ளான ඕන. மனுஷன் மிக மிக முக்கியம். අතුලාන්ත මනුෂ්‍යයා ඉතාමත් වැදගත්. இந்த உலகத்திலே ஜீவிக்கிற தற்காலிக ஜீவியத்திலே மாத்திரம்தான் இந்த கூடாகிய இந்த சரீரம் இருக்கிறது. මේ ආවරණයක්ව තිබෙන්නව ශරීරය තුල මේ ලෝකේ ජීවත් වන්නව කාලය තුල පමණයි මේ ශරීරය තිබෙන්නේ. அருமையான தேவச்சனமே, எங்களுடைய ஆத்துமா தேவனுக்கு பதில் சொல்ல வேண்டி வரும். අපගේ ප්‍රාණය දෙවියන් වහන්සේට පිළිතුරු දිය යුතුයි. இயேசு மறுபடியும் வரும் பொழுது நியாயம் தீர்க்கப்படும் நாளிலே சரீரத்தில் நாங்க அங்க போய் நிக்க மாட்டோம். අපි ස්වාමී යේසුස් වහන්සේ අපව විනිශ්චය කරන දවසේදී අපි ශාරීරිකව ගොස් සිටින්නේ නැහැ. எப்படி என்று எனக்கு தெரியாது, தெரிந்ததெல்லாம் ஒரே காரியம், ஆத்துமா அங்கே நிற்கும். කොහොමද කියලා දන්නේ නැහැ. නමුත් දන්නේ එකම දෙයයි ප්‍රාණයේ ස්ථානයේ තිබෙයි කියන ஆத்துமா එක. பேசும், ආත්මය කතා ஆத்துமா කරයි. பார்க்கும். ඒ ප්‍රාණයේ බලයි. ஆண்டவர் கேட்கிற கேள்விகளுக்கு அதை கேட்கும். ඒ අසන්නව ප්‍රශ්න වලට පිළිතුරු දෙන්නට நரகத்திலே බලයි. தள்ளப்படும் பொழுது அந்த ஆத்துமா வேதனை அடையும் என்று வேதம் சொல்லுகிறது. ඒ ආත්මයට වේදනාවක් ගෙනෙනවා කියලා අපි බලනවා. அருமையான தேவச்சனமே, உங்களை பயப்படுத்துவதற்கு இந்த காரியங்களை நான் பேசவில்லை. අනාර්ගෝ ස්වාමීන් වහන්සේ දරුවනේ ඔබ බය කරන්න නෙමෙයි உங்களை මේ දේවල් කියන්නේ. உற்சாகப்படுத்தி தைரியப்படுத்த ඔබ பேசுகிறேன். උද්‍යෝගමත් කරලා ශක්තිමත් කරන්න ஒரே බෑ. ஒரு வாழ்க்கை இந்த உலகத்திலே. එකම එක ජීවිතයි මේ ලෝකේ. எங்களுடைய ஆத்துமாவை நாங்கள் கர்த்தருக்காக கொடுப்போம். මගේ ප්‍රාණයේ ස්වාමීන් වහන්සේට අපි எங்களுடைய දෙමු. உள்ளான மனுஷனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். අතුලාන්ත මනුෂ්‍යයා ස්වාමීන් වහන්සේට කැප කරමු. அருமையான தேவச்சனமே, අනාර්ගෝ දේවන් වහන්සේ ජනෙයි. எங்களுடைய உள்ளான மனுஷன் மிக மிக අපගේ முக்கியமாயிருக்கிறார். අභ්‍යන්තරව සිටින මනුෂ්‍යයා ඉතාමත් වැදගත්. வாசிப்பதற்கு நேரம் கிடையாது. කියවන්නට වෙලා නැහැ. நாங்கள் சீக்கிரமாய் 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துக்கு நேராக கடந்து செல்லுவோம். දෙවෙනි රාජාවලිය 6 වෙනි පරිච්ඡේදයේ 17 වෙනි වගන්තිය කියවන්නට අසමු. එවිට එලීෂා යාඥා කොට ස්වාමින් වහන්ස දකින පිණිස මොහුගේ ඇස් පැහැදුව මැනවයි කීවේය. ස්වාමින් වහන්සේ තරුණයාගේ ඇස් පැහැදූ සේක. එවිට එලීෂා වටේට ගිනි අශ්වයන්ගෙන්ද ගිනි රථවලින්ද කන්ත පිරී තිබෙන බව ඔහු දුටුවේය. அப்பொழுது எலிஷா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். கர்த்தர் அந்த வேலைக்காரனின் கண்களை திறந்தார். ස්වාමින් වහන්සේ තරුණයාගේ ඇස් පැහැදූසේක. வேலைக்காரனுக்கு கண் இருக்கு இல்லையா? வேலைக்காரனுக்கு கண் இருக்கவில்லையா? සේවකයාට ඇස් තිබුණ නැද්ද? அவனுக்கு நல்ல கண் பார்வை இருந்தது. ඔහුට හොඳට ඇස්වල පෙනීම அவன் තිබුණා. மலைகளை பார்த்தவன் தான். ඔහු සියලුම දේවල් බලපු කෙනෙක්. எல்லாவற்றையும் பார்த்தவன் தான். ඔහු සියලු දේවල් බලපු කෙනෙක්. ஆனா எந்த கண் மூடப்பட்டிருந்தது என்றால், නමුත් කුමන ඇසද ඔහුට වැසී තිබුණේ? ஆத்துமாவில் இருக்கிற ஆவிக்குரிய கண் மூடப்பட்டிருந்தது. ඔහුගේ ප්‍රාණයේ තිබෙනා වූ ආත්මික ඇස් වැසී තිබුණා. ஊழியக்காரன் ஜெபிக்கிறார், ஆண்டவரே, இவனுடைய உள்ளான கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. සේවකයා කියන ස්වාමීන් වහන්සේ ඔහුගේ අතුලාන්ත ඇස් විවර කළ මැනව. அவனுடைய உள்ளான கண்கள் திறந்தவுடனே ඔහුගේ ඇස් විවර වුණායින් පසු தேவன் அவனுக்காக வைத்திருந்த காரியங்களை காண்கிறான். ස්වාමීන් වහන්සේ ඔහු තබා තිබුණු සියලු දේ ඔහු இந்த දකිනවා. காலை வேளையில் உங்களுடைய உள்ளான கண்கள் ஆத்துமாவின் கண்ணுக்கு திறக்கப்பட்டால் මේ උදෑසන ඔබගේ ආත්මික ඇස් විවර වුණා නම් கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற காரியங்களை பார்ப்பீர்கள். ස්වාමීන් වහන්සේ ඔබ උදෙසා තබා තිබෙන සියලු දේ ඔබට கர்த்தர் පෙනෙයි. உங்களுக்காக அநேக காரியங்களை வைத்திருக்கிறார். ස්වාමීන් වහන්සේ ඔබ උදෙසා බොහෝ දේවල් තබා நாங்கள் තිබෙනවා. மாம்ச கண்களால் பார்ப்பதனால் பார்க்க தெரியவில்லை. අපි ශාරීරික ඇස් වලින් බලන නිසා අපිට පේන්නේ නැහැ. ஆவிக்குரிய கண்கள், ஆத்துமாவின் கண்கள் திறக்கப்பட்டவுடனே ඒ ප්‍රාණයේ තිබෙනා වූ ඇස් විවර වුණා නම් ආත්මික සියලු දේ දකින්නට ஆண்டவர் පුළුවන්. உங்களுக்கு வைத்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களை பாதுகாப்பை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ස්වාමීන් වහන්සේ ඔබ උදෙසා තබා තිබෙන ආශිර්වාද සහ ආරක්ෂාව ඔබ දකින්නට 2 යනවා. கொரிந்தியர் 4:16 கடைசியாக வருகிறது. දෙවෙනි කොරින්ථපති 4 වෙනි පරිච්ඡේදය 16 වෙනි වගන්තිය අවසානව ලියා තිබෙන ආකාරයට එහින් අපි ක්ලාන්ත නොවමුව. අපේ පිරිත මනුෂ්‍යයා ශර්වෙන නමුත් අපේ ඇතුල් මනුෂ්‍යයා දවසින් දවස අලුත් කරනු ලබන්නේය. ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. ஆகபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எல்லாரும் கரங்களை வச்சு சொல்லுங்க, நாங்க சோர்ந்து සියලු போறதில்லை. දෙනාම කියන්නේ එන්ම නිසා අපි කලාන්ත නොවෙමු. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான எங்களுடைய மனுஷன் புறம்பான மனுஷன் அழிந்து போய்விடுவான். අපේ පිරිත මනුෂ්‍යයා ෂය වී உள்ளான மனுஷனானது
நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. நாளுக்கு நாள் புதிதாக்கப்படணும். ஹalleluya. දවසින් දවස අලුත් කරනු இந்த ලබන්නේ. சபையில செய்கிற காரியம் என்னவென்றால் உங்களுடைய உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற வேலை. මේ සභාව තුළ කරන ක්‍රියාතුලින් ඔබගේ ඇතුළාන්ත මනුෂ්‍යයා දිනපතා අලුත් වෙමින් உள்ளான සිටිනවා. மனுஷன் யாரு? කවුද ඇතුළාන්ත සිටින මනුෂ්‍යයා? ஆத்துமா. ආත්මය. எல்லா கரங்களை வைத்து சொல்லுங்க, நான் ஒரு ஆத்துமா. ඔක්කොම කියන ප්‍රාණය. கரங்களை வைத்து சொல்லுங்க, ரட்சிக்கப்பட்ட ஆத்துமா. ගැලීම ලැබු ප්‍රාණයක් මම කියනවා. விடுதலை பெற்ற ஆத்துமா. නිදාස ලැබු ප්‍රාණයක් මම. சுத்தமான ஆத்துமா. සුද්ධවන්ත ප්‍රාණයක් මම. உள்ளான மனுஷன் புதிக்கப்படுகிறான். ඇතුළාන්ත මනුෂ්‍ය අලුත් කරනු ලබනවා. அருமையான தேவஜனமே, අනර්ගව දෙවියන් වහන්සේ ஆவி ஆத்துமா சரீரம், ආත්මය ප්‍රාණය ශරීරය இதை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளும். මේ අපි ආරක්ෂා කරගන්නට ඕන. கடைசி நாட்களிலே අවසාන කාලයේදී கர்த்தருக்கு முன்பதாக நிற்க வேண்டும். ස්වාමින් වහන්සේ ඉදිරියේ අපි සිටින්නට ඕන. எல்லாரும் எழுந்து நின்று கண்களை மூடி ஜெபிக்கலாம்.